Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 ஹரே Krishna கிருஷ்ணா மாதாஜி, நம்ம ஆரம்பிச்சிடலாம் கிளாஸ். Hare நம்ம Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare Hare Rama எத்தனை Rama மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம் நாங்க. கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம் மாதாஜி, டைம் ஆகிட்டே இருக்கு. நம்ம Okay ஆரம்பிச்சிருவோம். Mataji okay எல்லாருமே இப்ப வந்திருக்க எல்லா டிவோட்டிக்ஸுமே ஒண்ணு சொல்றேன், எல்லாம் டயத்துக்கு வந்துட்டீங்கன்னா இப்ப விளையாடி வேணாம். 3ன்னா 3 மணிக்கு ஷார்ப்பா இருக்கணும், 5ன்னா 5 மணிக்கு ஷார்ப்பா இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் முன்னாடி வரணுமே தவிர லேட்டா வரக்கூடாது. அது எல்லாருமே கொஞ்சம் அதை கடைப்பிடிக்க பாருங்க. அதுதான் நம்ம ஆன்மீகத்துல முன்னேறதுக்கு நமக்கு ஒரு இதெல்லாம் ஒரு படிப்பினை. அதுல நம்ம எல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். லேட்டா வராம எல்லாம் சீக்கிரம் ஜாயின் பண்ண பாருங்க. வராதவங்களுக்காக நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எப்போ வேணுமோ வரட்டும். நம்ம யூடியூப்ல பார்த்துக்கிட்டோம். நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம். நானும் சாண்டிங் முடிச்சிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. நமக்கு டைம் எடுக்க அப்புறம் முடிக்கிறது லேட் ஆகும். அதுக்காக தான் நான் சீக்கிரம் ஆரம்பிச்சிடணும். கரெக்டா டயத்துக்கு ஆரம்பிக்கணும், அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்மளுடைய லெவல் 2 கிளாஸுக்கு வந்திருக்கிற அனைத்து பக்தர்களையும் நான் அன்போட வரவேற்கிறேன். இஸ்கான் மங்களூர் சார்பா நாம கர்ம யோகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதை நம்ம கண்டினியூ பண்றதுக்கு முன்னாடி நம்ம பகவானுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஆரம்பிச்சிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पश्चात्यादिशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा
கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து போன வாரம் கர்மயோகம் பார்த்தோம். கர்மயோகத்துல என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது யாருக்காவது கொஞ்சமாச்சு ஞாபகம் இருக்கா? என்னென்ன பார்த்தோம்னு? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ராதாகிருஷ்ணன் பிரபு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. அர்ஜுனனுக்கு திருப்பி சந்தேகம் இருக்கு. ம் அதுல வந்து இந்த பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்ததுன்னு சொல்றீங்க. இந்த ம் இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு போர்ல வந்து என்னை எதுக்காக வந்து நீங்க வந்து ஈடுபடுத்துறீங்க? அதே ம் மாதிரி வந்து நீங்க ஒரு தடவை சொன்னீங்க இந்த மாதிரி எனக்கு புத்தி பேதலிக்கிறது. அஹ், அஹ், எனவே மிகவும் தன்மையானது எது என்பதை முடிவு, அதாவது இரு இரு வழிகளும் போல ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் ம் எனது புத்தி பேதலிக்கிறது. இது வந்து இது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க, நன்மையை கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. ம் அதாவது 2 வகையான மனிதர்கள் தன்னுணர்வுக்காக முயல்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ சிந்தனையாலும் சிலர் பக்தி தொண்டினாலும் தொண்டுணர்வை அடைய முடிகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. செயல்களிலிருந்து ஒருவன் விலகிக் கொள்வதால் ஒருவனால் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டுமே பக்குவமடைதல் என்பதும் இயலாததாகும் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணன் சொல்றாரு, பரமாத்மா ம் சொல்றாரு. ம் அப்புறம் பௌதீக இயற்கையிலிருந்து பெறப்படும் குணங்களுக்கு தகுந்தா போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியமல்ல வெரி குட். அப்படின்னு ஒரு கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு. ம் அப்புறம் புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் வந்து பொருட்களில் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான் என்று சொல்றாரு. அப்புறம் அதே சமயத்துல வந்து புலன்கள் மனத்தால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்மயோகத்தில், அதாவது கிருஷ்ணர் உணர்வில் செயல்படும் நேர்மையான மனிதன் மிக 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 உயர்ந்தவனாவான் அப்படின்னு சொல்றாரு. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக. செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது அப்படிங்கிறது. சூப்பர் சூப்பர் பிரபு. படிச்சீங்களா இல்ல குறிப்பு எடுத்து வச்சிருந்த சொல்றீங்களா? குறிப்பு வச்சிருந்தா சொல்றேன் மாதாஜி. வெரி குட். குறிப்பு எடுக்கணும். மாதாஜி, நேற்று நைட்டு உடம்பு சரியில்லாம சிட்ரசன் மாத்திரையை போட்டுட்டேன். அந்த மாத்திரை வந்து இது மட்டும் எனக்கு தூக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஏதோ என்னோட சப்கான்சியஸ் பிரெயின் பவர்ல தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஓகே ஓகே. ரெஸ்ட் எடுங்க பிரபு. இந்த கிளாஸ் முடிச்சிட்டு போய் ரெஸ்ட் எடுங்க. ஓகே ஓகே மாதாஜி. கரெக்ட். அதுலயும் நீங்க அந்த இதுலயும் அந்த அன்கான்சியஸ்னஸ்லயும் நீங்க நல்ல பாயிண்ட் எல்லாம் சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். அதாவது நம்ம வந்து நல்லா அழகா சொன்னீங்க. அதாவது நீங்க அதாவது குறிப்பு எடுத்துக்கணும். கிளாஸ் நடக்கும்போது நீங்க என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸோ குறிப்பு எடுத்துக்கணும். அப்புறம் வீட்டுல போய் நீங்க என்ன செய்யணும், இந்த கிளாஸ் முடிஞ்ச விட்டு எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப உட்காந்து பிரிச்சு வச்சு புக்கை வச்சு படிக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து நம்ம கிளாஸ்ல நடத்துறதுக்கும் அதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்குதா, நமக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவுபட்டதுன்னா நீங்க அடுத்த கிளாஸ்ல வரும்போது நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த கொஸ்டினை வந்து சந்தேகத்தை நீங்க கேட்டீங்கன்னா கிளியர் கட்டா உங்களுக்கு வந்து பகவத்கீதை புரிய ஆரம்பிச்சிடும். அதுக்குதான் அவங்க வந்து உங்களை படிக்க சொல்றது. ரொம்ப கஷ்டமா இருக்கு மாதாஜி. நீங்க சொல்ற போது ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கு. நாங்க தனியா உட்காந்து நான் படிக்கிற போது இதுக்கு நீங்க என்ன சொன்னீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சந்தேகம் வந்துருது திருப்பியும் எனக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, நம்மளோட யூடியூப் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கேட்கணும். சரி, கரெக்ட் மாதிரி. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியும். அப்படியும் புரியலையா, என்கிட்ட வந்து சந்தேகத்தை கேட்டுங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லை. அடுத்த கிளாஸ்ல சந்தேகத்தை கேட்டுங்க. ஓகே மாதாஜி. படிச்சீங்கன்னா தான் இந்த லெவலை வந்து நம்ம கிராஸ் பண்ண முடியும். ஓகே, நல்லா சொன்னீங்க பிரபு. தேங்க்யூ. வேற யாராவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? வேற டிவோட்டிஸ்? ஓகே, பாயிண்ட் எல்லாம் முக்கியமா நீங்களே சொல்லிட்டீங்க. அதுதான் அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாரு. துறவு நல்லதா அல்லது வந்து பக்தியோட பகவான் மேலுக்கு செயல்பாடு சிறந்ததான்னு கேட்கிறாரு.
அதுக்கு வந்து துறவு நிலை வந்து என்னைக்குமே கை கொடுக்காது. ஏன் அப்படின்னா அந்த துறவுல இருக்கும்போது மனசை வந்து கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ரொம்ப கடினம். அதனாலதான் வந்து துறவை விட வந்து பக்தி தொண்டு எளிமையானது, ஈஸியானது, அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு வந்து எல்லாருக்கும் பகவான் அறிவுறுத்துற காரணமே அதுதான். ஆனா அந்த மாதிரி பக்தி தொண்டுல ஈடுபடும் பொழுதும் எப்படி நாம பகவானுக்கு தொண்டு புரியணும் அப்படின்னா நிஷ்காம கர்மாவில தொண்டு புரியணும் அப்படிங்கிறது. நிஷ்காம கர்மா அப்படின்னா என்ன அப்படிங்கறது யாராவது சொல்ல முடியுமா? மாதாஜி, நிஷ்மா கர்மான்னா வந்து நம்ம கடவுளுக்கு ஒப்படைச்சிட்டு நம்ம செஞ்சோம்னா அது நிஷ்மா கர்மா. அது நம்ம ஒரு செயலை செஞ்சோம்னா அது கடவுளுக்காக செஞ்சோம்னா அது நிஷ்மா கர்மா. கரெக்ட். செயலோட பலன்களை பகவான்கிட்ட அர்ப்பணிச்சிடணும். நாம வந்து கடமையா அந்த செயலை செய்யணும். அதுதான் நிஷ்காம கர்மா. அந்த மாதிரி செய்யும் பொழுது அதோட பாவ விளைவுகளோ இல்ல புண்ணிய விளைவுகளோ நம்மளை வந்து தீண்டாது. அந்த நிலையில தான் நாம் வந்து என்ன செய்ய முடியும்? பக்தி தொண்டுல முன்னேறி பகவானை சென்றடைய முடியும். அதை பத்தி தான் இந்த கர்ம யோகா, இந்த கர்ம யோகம்ங்கிற இந்த சாப்டரே வந்து அதை பத்தி தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது 4 டிவிஷனா இங்க கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் 3 to 1ல இருந்து 9 வரையிலும் உள்ளதான் நம்ம இப்ப படிச்சது. போன வாரம் படிச்சோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது 10ல இருந்து 16 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்ட கருத்துக்கள். கர்ம காண்டாவிலிருந்து கர்ம யோகம் வரை செல்றது எப்படி போகணும் அப்படி. கர்ம காண்டான்னா என்னன்னு யாராவது சொல்ல முடியுமா? கர்ம காண்டம்னா வந்துட்டு நம்ம ஒரு ஒண்ணு ஒண்ணு செஞ்சோம்னா செஞ்சோம்னா அது ஒரு நம்ம பலனை எதிர்பார்த்து செய்யறதுதான் கர்ம காண்டா. ஓகே ஓகே. கர்ம யோகம்னா பலனை எதிர்பார்க்காம பகவானுக்கு. ஆமா. அந்த கர்ம காண்டாவுமே எப்படி செய்யணும் அப்படின்னா வேத சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த வழியில செய்யணும். நம்ம பலனை எதிர்பார்த்து செய்யறது வேற, அது தப்பு இல்ல. ஆனா அதே வந்து நம்ம வேதங்கள்ல சொல்லப்படாத ஒரு விஷயத்த நம்ம செஞ்சோம்னா அது கர்ம காண்டாவுல கூட வராது, அது விகர்மாவில வந்துடும். அதையும் நம்ம படிப்போம். கர்மா, விகர்மா, அகர்மா அப்படின்னா என்னென்னலாம் நம்ம படிக்கதான் போறோம். அதை பத்தி நம்ம வந்து இன்னைக்கு படிக்க போறோம். அடுத்த டிவிஷன் வந்து 17ல இருந்து 35 வரையில் நிஷ்காம கர்மா, சரியான முன்னுதாரணத்தை அமைக்க கடமையாக பற்றின்மையுடன் செயல்படுதல் படிக்கிறது. 36ல இருந்து 43 காமம் மற்றும் கோபத்திலிருந்து எப்படி விடுபட்ட தன்மையில நம்ம வாழணும் அப்படிங்கறத பத்தி சொல்லப்படுது. எவ்வளவு டைம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்லோகங்களை கொண்டு போகலாம். நீங்க 16 வரையிலும் முடிச்சிட்டோம்னாலே பெரிய விஷயம்தான். லாஸ்டா நம்ம பார்த்தோம், 9 வரையிலும் நம்ம பார்த்தோம் இல்லையா? Perform work as sacrifice to Vishnu or work causes bondage. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து எப்படிப்பட்டது, அது வந்து நம்ம வந்து என்னென்னத்துல அது கொண்டு விடும். இப்ப பகவான் விஷ்ணுவுக்காக நம்ம செய்யறோமா ஒரு செயல் அப்படின்னா ஆக்ட் அண்டர் கைடன்ஸ் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அது ஒருவருடைய நமக்கு ஒரு ஆன்மீக குரு, அவருடைய உதவியினாலதான் நம்ம வந்து அது செய்ய முடியும். இப்ப வந்து உங்களை பக்தி செய்யுங்க, பக்தி செய்யுங்கன்னா பக்தினா என்ன அப்படின்னு தான் நம்ம ஃபர்ஸ்ட் கேள்வி வரும். ஏன்னா பக்தினா என்னன்னே தெரியாது நமக்கு. சும்மா சாமி கும்பிடுறதெல்லாம் பக்தி கிடையாது. அது வந்து இப்போ நிறைய அதுக்கான ப்ராசஸ் இருக்கு. அந்த வழிமுறைகள்லாம் யார் சொல்லி தருவா அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஆன்மீக குரு தான் நமக்கு சொல்லி தருவாங்க. அதனால நம்ம என்ன செய்யலாம்? கிராஜுவலி எலிவேட், கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல மெல்ல நம்ம என்ன செய்வோம்? அண்ட் டெவலப் டிரான்ஸ்டென்டல் லவ்விங் சர்வீஸ் ஆஃப் லார்ட். பகவான்கிட்ட நம்ம வந்து அன்பு தொண்டு புரியறதுக்கான ஒரு நிலையில நம்ம வந்து அது கொண்டு விடும். அது கோ பேக் டு கிங்டம் ஆஃப் காட், இறைவனுடைய இடத்துக்கு நம்ம சென்று சேர்றதுக்கு நமக்கு ஒரு குருவோட துணை தேவை கண்டிப்பா. அது வந்து நம்ம வந்து இது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது நம்ம அந்த மாதிரி இல்லாம ஆக்ஷன் காஸ் பாண்டேஜ், அதாவது நம்மளுடைய விருப்பப்படி நம்ம வந்து செயல்படுறோம். நம்ம என்னன்னே தெரியாது நமக்கு செயல்பாடு செய்யறதுல. நம்ம என்ன செய்வோம்? சென்ஸ் கிராட்டிபிகேஷன், நம்மளுடைய புலன்களை திருப்திப்படுத்துறதையே குறியா கொண்டு நம்ம வந்து தொழில் பண்ணிட்டு இருப்போம். இந்த பகவத்கீதை படிக்க வரதுக்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் எல்லாரும் அதே நிலையில தான் நம்ம இருந்திருப்போம். யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். எல்லாருமே நம்முடைய புலன்களை திருப்திப்படுத்துற செயல்கள்ல தான் ஈடுபடுவோம். அது என்ன செய்யும் அப்படின்னா குட் ஆக்ஷன், பேட் ஆக்ஷன் 2 வகையான கர்மாக்கள் இருக்குது. அது என்ன செய்யும்? குட்டா இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு இந்த பூமிக்கு வர்றோம், பேட் ஆக்ஷனா இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு இந்த பூமிக்கு வரும். அப்ப அதனால என்ன நடக்குது? சைக்கிள் ஆஃப் பர்த் அண்ட் டெத், திருப்பி திருப்பி பிறந்து பிறந்து இறந்து இறந்து அந்த நிலையிலேயே நம்ம வாழக்கூடிய நிலை நமக்கு வந்துடுது அப்படின்னு சொல்லப்பட்டு. இப்ப யோகா லேடர்,
யோகா லேடர் பத்தி தான் இதுல கொடுத்துருக்காங்க. என்ன எக்ஸ்டெண்ட் இதெல்லாம் போன வாரம் நம்ம பார்க்கல. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் பார்க்கல பார்த்தாச்சு. ஓகே. யோகா லேடர் அப்படின்னா என்ன? லேடர்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஏணிப்படி. அந்த ஏணிப்படி வந்து யோகா எப்படி செய்யறது அப்படின்னு பொதுவா நாம எல்லாரும் ஆரம்ப காலகட்டத்தில் இப்ப நம்மெல்லாம் ஓரளவு ஒழுங்குமுறையில இருப்போம், கண்டிப்பா இருக்கிறோம். ஆனா நம்மள கண் கூட நம்ம பாக்குறோம் நிறைய பேர் எப்படி இருக்கிறாங்க, அனிமல் லைஃப் அப்படின்னு. அனிமல் லைஃப்னா என்ன? மிருகத்தை போலவே அவங்களுடைய வாழ்க்கை தரம் இருக்கும். மிருகம் என்ன செய்யும்? அது நினைச்சப்ப சாப்பிடும், நினைச்சப்ப தூங்கும், நினைச்சப்ப ஆஹ் அந்த ஈட்டிங் மேட்டிங், அப்புறம் வந்து என்னது டிபெண்டிங் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஸ்லீப்பிங். அந்த 4 தான் வந்து ஒரு மிருகம். உண்ணுதல், உறங்குதல், உறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல். இது வந்து ஒரு மிருகத்தோட வேலை. அதே வேலைய ஒரு மனிதன் செஞ்சான்னா அந்த மனிதனுக்கும் விலங்குக்கும் என்ன வேறுபாடு? ஒரு வேறுபாடும் கிடையாது. அதுதான் அனிமல் லைஃப். அத மாதிரி யார் ஒருத்தங்கெல்லாம் வாழறாங்களோ அது அனிமல் லைஃப் சொல்லப்படுது. அந்த லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான நிலை. அடுத்தது வந்து அவங்க என்ன செய்வாங்க? இதை விட இழிந்த பிறவியா பிறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது அதை விட முன்னேறிய நிலை எதுன்னா கர்ம காண்டா. கர்ம காண்டா அப்படிங்கிறது போதே நமக்கு தெரியுது, நம்ம வந்து பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள்ல இருக்கிறவங்க, அந்த மனிதர்களை சுட்டுது. இது வந்து அடுத்த நிலை. இதுக்கு அடுத்த நிலையில இருக்கிறது எது? சகாம கர்ம யோகா. சகாம கர்ம யோகான்னா என்ன? உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதாவது இப்ப வந்து ஃப்ரூட்ஸ் ஆஃப் ஒர்க் இதுலயே கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரூட்ஸ் ஆஃப் ஒர்க் ஃபேம் வெல்த். அதாவது என்ன, அவங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும்னா பலன்களை எதிர்பார்த்து செயல்ல செய்யறாங்க இல்ல. எதுக்காக செய்யறாங்க? ஒண்ணு பணத்துக்காக அல்லது அவங்களுடைய புகழுக்காக, இந்த மாதிரி செய்வாங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து என்ன செய்வாங்க? தான தர்மம், கோயிலுக்கு இது நன்கொடையா கொடுப்பாங்க, மருத்துவமனைகளுக்கு, அனாத ஆசிரமத்துக்கு அதெல்லாம் நன்கொடை கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பலனை எதிர்பார்த்து தான் அவங்க செய்யறாங்க. எந்த பலனை? ஒண்ணு அவங்கள்ட்ட இருக்க பணத்தை வந்து வெளிப்படுத்திக்கிறாங்க, இவ்வளவு பணம் இருக்குன்னு. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து என்ன செய்வாங்க? இந்த சமூக தொண்டு நிறுவனம் வந்து இவங்க பேரை வந்து புகழாக சொல்லும். 4 பேர் சொல்லுவாங்க இவங்க வந்து இவ்வளவு நன்கொடை கொடுத்தாங்க அப்படின்னு. அது வந்து என்ன ஆகுது? அந்த இடத்துல ஃப்ரூட் ஆஃப் ஒர்க், அந்த இடத்துல பலனை எதிர்பார்க்கக்கூடிய சகாம கர்மாவுல வந்துருது. அதுதான் அடுத்த நிலை. அது கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் அப்படியாச்சும் செயல்படட்டும் தான் பகவானும் சொல்றாங்க. நம்ம வந்து 12வது சாப்டர்ல படிச்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்த நிலை என்ன? இப்ப நிஷ்காம கர்ம யோகா. இப்ப பிரபு சொன்னார், எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம நம்ம கடமையோட செய்யக்கூடியது. அது பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யக்கூடிய நிலை, உயர்ந்த நிலை. அந்த நிலையில நாம வந்து பணிபுரியும் பொழுது, செயல்படும் பொழுது நாம வந்து பிறவி தலையில இருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. இந்த அடுத்த நிலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ஒரு 3 நிலைகள்ல பகவானை உணர்ந்திருக்கிறோம். நீங்க பார்த்திருப்பீங்க, ஆரம்பத்திலேயே செகண்ட் சாப்டர்ல படிச்சோம். 3 நிலை, கடவுளை உணரும் நிலை. சொல்லுங்க யாராச்சும். ஹரே கிருஷ்ணா. கடவுளை 3 நிலைகள்ல உணர்றோம், யாராச்சும் சொல்ல முடியுமா? மறந்துட்டீங்களா எல்லாம்? மாதாஜி. தோழன், தோழன், காதலன், ஆஹ் நண்பன், அப்படி மாதாஜி. அதெல்லாம் ஒரு ரசங்கள் மாதாஜி. கரெக்ட் நீங்க சொல்றது. கொஞ்சம் குழப்பமா இருக்கும் ஆரம்ப காலத்துல, போக போக ஈஸி ஆயிடும். இது வந்து ரசங்கள் சொல்லப்படுது. 3 நிலைகள்ல கடவுளை எப்படி உணர்றோம்னா, பிரம்மன் நிலை, அடுத்தது பரமாத்மா நிலை, அப்புறம் முழுமுதற் கடவுள். அப்ப படிச்சிருக்கோமா செகண்ட் சாப்டர்ல? அந்த 3 நிலைகள். அதுக்கு உதாரணம் கூட நம்ம சூரியனை சொல்லியிருக்கோம். சூரியனோட ஒளி, அந்த வெளிச்சம். அடுத்தது வந்து சூரியனோட வட்டம். அடுத்தது வந்து சூரிய கிரகத்துக்குள்ளே போற நிலை. அந்த 3 நிலைகள்ல தான் வந்து இறைவனை 3 நிலைகள்ல உணர்வாங்க. யார் உணர்வாங்க அப்படிங்கறது இங்க கொடுத்துருக்கிறாங்க. இப்ப ஞான யோகா, ஞானிகள் இருக்காங்க இல்லையா, ஞான யோகம் புரியறவங்க, அவங்க என்ன செய்வாங்கன்னா அக்குமுலேட்டிங் நாலேஜ். அவங்க வந்து அவங்களுடைய அறிவை விருத்தி பண்ணிக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா அருவவாதிகளா இருப்பாங்க. அருவவாதிகள்னா அவங்க எந்த அளவுல பகவானை உணர்வாங்கன்னா, அந்த ஜோதி வடிவம், ஒளி வடிவத்திலேயே பகவானை வணங்குறாங்க. அதான் சன்ஷைன் அப்படின்னு இங்க கொடுத்துருக்கு. சன்ஷைன். சன்ஷைனா அந்த சூரியனோட ஒளி வெள்ளத்தை மட்டும் உணரக்கூடிய நிலை. இறைவனை முழுசா உணரல. அது வந்து இறைவனோட 3வது நிலையில இருக்குது.
அந்த நிலையை மட்டும் உணர்ந்து அவங்க என்ன செய்வாங்க, பகவானோட போய் மெர்ஜ் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எல்லாரும் சொல்றாங்கல்ல, நான் கடவுளோட ஒன்றிணையணும்னு. அதுதான் இந்த நிலை. அந்த பிரம்மஜோதியில போய் ஒன்றிணைவாங்க. ஒன்றிணைஞ்சு தன்னிலையை விட்டுடுறோம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அந்த நிலையில இருந்து திரும்பவும் அவங்க வீழ்ச்சி அடைவாங்க. எப்ப அவங்க செஞ்ச அந்த யோகம் எல்லாம் முடிஞ்சான ஞான யோகத்துல இருக்காங்க இல்லையா, அதோட பலன்கள்லாம் தீர்ந்தவொன்னா அவங்க திரும்பவும் பூமியில வந்து விழுந்துருவாங்க. அவங்க மறுபடியும் ஆரம்பிக்கணும் அவங்க வேலைய. இது வந்து யார் ஒருத்தங்க செய்யறாங்க, ஞானிகளால செய்யப்படுது. ஆனா அதுலயே கொஞ்சம் முன்னேறி கூட அவங்க என்ன செய்வாங்கன்னா, அங்க இருந்தபடியே பகவானை வந்து தியானம் பண்ணி மேல முன்னேறவங்களும் இருப்பாங்க. அது ரொம்ப ரேர். முக்காவாசி பேரு பூமிக்கு வந்துடுறாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது அஷ்டாங்க யோகா. நம்ம 6வது சாப்டர்ல அஷ்டாங்க யோகா பத்தி படிச்சிருக்கிறோம். அந்த அஷ்டாங்க யோகா செய்யறவங்க என்ன செய்வாங்க, சன் டிஸ்க், அதாவது சூரிய வட்டத்தை உணரக்கூடிய நிலை, 2வது நிலைக்கு அவங்க போறாங்க. அந்த 2வது நிலையில பகவானை எப்படி உணர்றாங்க அப்படின்னா, 4 கை ரூபமா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை அவங்களால உணர முடியும். அந்த நிலைக்கு அவங்க உயர்ந்துடுறாங்க. ஆனா அதுதான் இறுதி நிலை அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. அதனால அவங்களும் என்ன செய்வாங்கன்னா வீழ்ச்சி அடைவார்கள். அதுல இருந்து அவங்க முன்னேறி பகவான் பரமாத்மா அந்த முழுமுதற் கடவுளை உணரக்கூடிய நிலை அவங்களால போக முடியாது. அதுவும் இல்லாம அஷ்டாங்க யோகம் புரியறதுல சில ஆபத்து இருக்கு. என்ன ஆபத்துன்னா மிஸ்டிக் சித்திஸ். மிஸ்டிக் சித்திஸ்னா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அஷ்டமா சித்திகள் யாருக்காச்சும் சொல்ல தெரியுமா என்னென்னு? ஆமா மாதாஜி, அந்த அனிமா மகிமா லகிமா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டா இருக்கிறத பஞ்சு மாதிரி ஆக்குறது, பஞ்சு மாதிரி இருக்கிறத வெயிட் ஆக்குறது, அப்புறம் பறக்கிறது, அப்புறம் கூடு விட்டு கூடு பாயறது, இதெல்லாம் வந்து இதுல வந்து கை தேர்ந்தவர் வந்து நம்ம ஹனுமான்னு சொல்லுவாங்க. பறந்திருக்காரு பாருங்க அவரு. கரெக்ட். அவரு வந்து அதுல அஷ்டமா சித்தி அவருக்கு தெரியும். ஆனாலும் பகவானுக்கு பக்தனா இருக்கிறாரு. அதுதான் வந்து உயர்ந்த நிலை. அந்த நிலைக்கு எல்லாரும் போகணும். அஷ்டாங்க சித்தி படிக்கிறது தப்பு இல்ல. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் அதுலயே ஸ்டாப் ஆயிடுவாங்க. அதுல ருசி கண்டுடுவாங்க. அந்த சித்திகள்ல ஆசைப்பட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த சித்திகளை மக்கள்கிட்ட வந்து வெளிப்படுத்திக்கிட்டு அதை வந்து தன்னை பெருமைப்படுத்திக்கிட்டு இருப்பாங்களே தவிர தானே கடவுள் அப்படிங்கிற மாதிரி நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. நான் வந்து விபூதியை வரவழைச்சு கொடுக்குறேன், வாயில இருந்து சிவலிங்கத்தை வரவழைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் சாமியார்கள்லாம் செய்வாங்க. அதெல்லாம் சித்தி. அந்த சித்திகள்லயே ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா கடவுளை எப்படி உணர்வாங்க? அந்த சித்திகள்லயே நிக்க வேண்டியதுதான். இப்ப பிரபு சொன்ன மாதிரி அனிமா மகிமா கரிமா அப்புறம் லஹிமா பிராப்தி அப்புறம் வந்து பிரகாயாமா ஈஷித்வா வசித்வா அப்படின்னு அட்டமா சித்திகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அட்டமா சித்திகள் வந்து இருக்கிறவங்க நிலை என்னன்னா அந்த சித்திகள்ல வந்து அவங்க மனசை விடுபடக்கூடாது. அதை தாண்டி ஆஞ்சநேயர் மாதிரி அவங்க வரணும். அந்த நிலையில வரலன்னா வீழ்ச்சி அடைவாங்க அப்படிங்கிறது கடவுளை அவங்க வந்து பூரணமா அடைய முடியாது. திருமூலர் கூட அஷ்டமா சித்தி கத்துன்றத தெரிஞ்சவர் தான் மாதாஜி. திருமூலர் இருக்காரு இல்லைங்களா, அவர் பாத்தீங்கன்னாக்கா அவர் பாடியை கீழே வச்சுட்டு பாடியை மாத்தி தான் அந்த மூலன்ட்ட வராரு. அவங்க வீட்டுக்கு சொல்றேன்னா மாடுகள்லாம் அவனை சுத்தி சுத்தி நிக்குதுங்க, அவன் செத்து போயிட்டான். அவனுக்கு இன்ஃபர்மேஷன் வீட்டுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அவன் உடம்புல போயிட்டு அந்த மாட்டுகள்லாம் ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போறாரு. ஆனா அங்க போனாக்கா அந்த விஷயமே மாறிடுது. அவங்க யாருமே நம்ப மாட்டேன்ட்டாங்க. திரும்பி வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடி வந்து யாரோ எரிச்சிடுறாங்க. அப்ப அவர் மூலர் கூட்டவே தான் இருக்காரு. மூலர் உடம்புலதான் அவர் இருக்காரு. அதெல்லாம் கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிற அந்த மாதிரி சித்திகள் எல்லாம் வந்து அதெல்லாம் கத்துக்கலாம். ஆனா அதுலயே லயிச்சிடக்கூடாது. அதுல லயிச்சிட்டாங்கன்னா கடவுளை அவங்களால உணர முடியாது. அதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட், நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட். கடைசியா பக்தி யோகா. இந்த யோகத்துல எல்லாம் முன்னேறிய நிலை வந்து எதுனா பக்தி யோகா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலை. அது என்ன அப்படின்னா என்டர்ஸ் சன் பிளானட். அவங்க வந்து சூரிய கிரகத்துக்குள்ளேயே போகக்கூடியவங்க. அவங்கதான் முழுமையா வந்து கடவுளை உணர முடியும் அப்படின்னு வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து இந்த யோகா லேடரை இன்னும் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னா ப்ராக்ரஸிவ் யோகா லேடர். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது சாதாரணமா. ப்ராக்ரஸிவ் அப்படின்னா அதுல முன்னேறக்கூடிய நிலை. இப்போ வந்து நம்ம பார்த்தோம் அனிமல் லைஃப் வந்து என்னது, அன்ரெஸ்ட்ரிக்டட் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். அதாவது எந்தவித கட்டுப்பாடும் இல்லாத அந்த நம்ம புலன்கள் திருப்தி, அதுல ஈடுபடக்கூடியதுதான் வந்து அனிமல் லைஃப். கட்டுப்பாடே இருக்காது. எப்ப வேணா எதை வேணா செய்யலாம், எப்படி வேணா செய்யலாம். அவங்களை யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. அவங்கதான் அனிமல் லைஃப். அடுத்தது ரெகுலேட்டட் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். யார் ஒருத்தவங்க புலன்களை வந்து
ரெகுலேட் பண்ணி அந்த கண்ட்ரோல் பண்ணி அந்த நிலையில புலன்கும் திருப்தி அனுபவிக்கிறாங்களோ அவங்க வந்து கர்ம காண்டா அந்த மோட்ல இருக்கிறாங்க. அடுத்து டிவோட்டி வித் செல்ஃபிஷ் டிசையர்ஸ், அது வந்து அவங்க என்ன செய்வாங்க, சகாமா கர்மா பண்றவங்க செல்ஃபிஷா இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து வருமானம் வருது. இப்போ வந்து 1,00,000 வந்திருக்கு அவங்களுக்கு பணம் அப்படின்னா, அவங்க என்ன செய்வாங்க, தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தேவையான பணத்தை எடுத்து வச்சுட்டு, அப்புறம் அதுல இருந்து ஒரு சின்ன பகுதியை வந்து அவங்க வந்து தான தர்மத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் சொல்றோம் இல்லையா, அந்த நிலையில இருக்கிறவங்க வந்து சகாம கர்மயோகி அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் கொஞ்சமாச்சும் கொடுப்பாங்க, அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற அந்த எண்ணம் அது அவங்களுக்கு இருக்கணும். அது மாதிரி இருக்குது சகாம கர்மா. அடுத்தது நிஷ்காம கர்ம யோகா, சாதனா பக்தி. அவங்க என்ன செய்யறாங்க, டிவோட்டி வித் நோ டிசைர்ஸ் ஃபார் பர்சனல் இன்ட்ரெஸ்ட். அவங்களுக்குன்னு தனிப்பட்ட விதமா எந்த வித ஆசைகளும் இல்லாதவங்க, எல்லாமே பகவானுக்காக செய்யக்கூடிய அந்த நிலையில இருக்கிறவங்க தான் நிஷ்காம கர்மா. அவங்க வந்து என்ன செய்வாங்க, சாதனா பக்தி பண்ணுவாங்க. அந்த இறைவனை போய் அடையிற மட்டுமே சாதனா பக்தியில ஈடுபடுவாங்க. இதுக்கு அப்புறம் தான் என்ன வருது, பாபா பக்தி, பிரேம பக்தி, இதெல்லாம் நம்ம வந்து போகலாம். பக்திங்கிறதுல வந்து நம்ம வந்து ப்ராசஸ்ன்னு பார்த்தா ஸ்ரவணம், கீர்த்தனம், அர்ச்சனம், வந்தனம் அப்படின்னுட்டு 9 நிலைகள் நம்ம படிச்சிருக்கிறோம். யாருக்காச்சும் சொல்ல தெரியுமா அது? 9 விதமான நிலைகள் பக்தியில. ஹரே கிருஷ்ணா. லெவல் 1ல எல்லாம் படிச்சுட்டு தானே வந்தோம். புக்ல முன்னேறிலே இருக்கு, நீங்க வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னேறிலே வந்து பிரகலாத் மகாராஜா கொடுத்துருக்குறாங்க என்னென்ன அப்படின்னுட்டு. புக்கை கொஞ்சம் படிக்கணும் எல்லாருமே, ஓகேவா? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். அந்த 9 நிலைகள் வந்து பக்தியோட 9 விதமான பக்தி ப்ராசஸ். அந்த மாதிரி எப்படி பகவான நம்ம காதால அவரை பத்தி கேட்கணும், வாயால அவரை புகழ பாடணும், அப்புறம் அவரை மனசால நம்ம வந்து நினைக்கணும். நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்ம சாண்டிங் பண்ணும்போதே நடக்குது. அடுத்தது வந்து பாத சேவனம், பகவானுடைய பாதங்களுக்கு தொண்டு புரியணும். அப்புறம் அர்ச்சனம், அர்ச்சனை பண்றது, வந்தனம், தாசியம், சக்கியம், இதுக்கெல்லாம் உதாரணம் கூட பார்த்தோம் நம்ம. தாசியத்துக்கு வந்து அனுமான், சக்கியத்துக்கு வந்து யாரு, அர்ஜுனன். அடுத்து வந்து ஆத்ம நிவேதனம், ஆத்ம நிவேதனம் யார் பண்றா, மகாபலி சக்கரவர்த்தி பண்றார். இந்த 9 விதமான நிலைகள்ல பகவானுக்கு நம்ம வந்து தொண்டு புரியலாம். இப்ப அது வந்து ப்ராசஸ், அதே ஸ்டேஜஸ் இருக்கு. 9 விதமான ஸ்டேஜஸ், படிநிலைகள் இருக்கு. அந்த நிலையில இறைவனை வந்து வணங்குறது, அதுலதான் அந்த பாவ பக்தி, பிரேம பக்தி எல்லாம் வரும். அது என்ன அப்படின்னா, இதெல்லாம் நீங்க வந்து லெவல் 3ல படிப்பீங்க. நான் வந்து பேரை மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸ்ரத்தா, சாது சங்கா, ஆனா அடுத்தது வந்து வஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, அடுத்தது வந்து நிஷ்டா, ஆசக்தி, அப்புறம் ருச்சி, பாவா, பிரேமா. இந்த மாதிரி 9 விதமான படிநிலைகள் பக்தியில இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க என்ஓடி படிக்கும்போது வரும் உங்களுக்கு. கண்டிப்பா இந்த பாடம் எல்லாம் நீங்க படிப்பீங்க, லெவல் 3ல படிப்பீங்க. இப்போ வந்து சும்மா லைட்டா தெரிஞ்சுக்கிட்டா போதும். இதெல்லாம் வந்து ப்ராக்ரஸிவ் யோகா லேடர்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இதுல வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க, எக்ஸ்பிரஸ் எலிவேட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம எல்லாருக்கும் என்ன ஆசையா இருக்கும், இந்த பிறவியிலேயே பகவானை சென்றடையணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு எல்லாம் இருக்கா இல்லையா? இருக்கு மாதாஜி. இருக்கா? இருக்குன்னா நம்ம எதை கடைபிடிக்கணும் அப்படின்னா, எக்ஸ்பிரஸ் எலிவேட்டர், இந்த வழியை நம்ம கடைபிடிக்கணும். இது வந்து ப்ராக்ரஸிவ் யோகா லேடர்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுவோம். எக்ஸ்டெண்டட்ங்கிறது ரொம்ப ஸ்லோ. இப்போ ஒரு ட்ரெயின் போகுதுன்னா எக்ஸ்பிரஸ் நம்ம வந்து பார்க்குறோம், ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்லயே ஃபாஸ்டா போறது இருக்கு இல்லையா, அதுதான் வந்து எக்ஸ்பிரஸ் எலிவேட்டர். அதுலயே வந்து சாதாரணமா நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் இருக்குது. அது வந்து உங்களுக்கு ப்ராக்ரஸிவ். எக்ஸ்டெண்டட்னா நின்று போகும், ஒவ்வொரு ஸ்டேஷனையும் விடாம என்ன செய்யும், ஃபாஸ்ட் பேசஞ்சர் ட்ரெயின் என்ன செய்யும், நின்று போகும். அந்த மாதிரி போறது வந்து எக்ஸ்டெண்டட் யோகா லேடர். இப்ப இந்த 3 லேடர் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து எதை சூஸ் பண்ணணும், இதை தான் நம்ம சூஸ் பண்ணணும். அப்பதான் இந்த பிறவிலேயே நம்ம இறைவனை சென்றடைய முடியும். அது என்ன வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அனிமல் லைஃப்ல இருந்து வெளியில வந்துடணும். அந்த நிலையே இருக்கக்கூடாது, கட்டுப்பாடற்ற நிலை இருக்கக்கூடாது. எல்லாத்துலயும் ஒரு ஒழுங்குமுறை இருக்கணும்.
இப்ப கூட நம்ம கிளாஸ் 3 மணிக்கு ஆரம்பிக்குதுன்னா 5 நிமிஷம் முன்னாடி வந்துடணும். அதுதான் வந்து கட்டுப்பாடு. அதை விட்டுட்டு 3:10க்கு 3:15க்கு அப்படியெல்லாம் வந்தா அது கட்டுப்பாடு அல்லது. அது மாதிரி வந்து ஒரு கட்டுப்பாடோட இருக்கக்கூடிய அது வந்து அனிமல் லைஃப்ல இருந்து விடுதலை அடைகிறோம். அடுத்தது என்ன? சரண்டர் அண்ட் அசோசியேஷன் ஆஃப் பியூர் டிவோட்டீஸ். பகவான்கிட்ட என்ன செய்யணும்? நம்ம வந்து சரண்டர் ஆகக்கூடிய, அதாவது யாரெல்லாம் பகவான்கிட்ட சரண்டர் ஆயிருக்காங்களோ அப்படிப்பட்ட பக்தர்களுடைய தொடர்புல நாம இருக்கணும். அந்த பக்தர்கள் தொடர்பு இருக்கணும். இப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும் யாருடைய சங்கத்துல இருந்தா என்ன நடக்கணும். நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வந்து சகவாசம் சரியில்லை அப்படிம்போம். நம்ம குழந்தைங்க வந்து நல்ல விதமா வளர்ந்தாங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சூப்பர் அப்படிங்கிற சொல்லுவோம். அதே இந்த பையன் வந்து ஏதாவது தீய வழியில போனான்னா அதுக்கு என்ன சொல்லுவோம்? சகவாசம் சரியில்லை அப்படிம்போம். அது என்ன காரணம்? அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சரியில்லை, அவனால அதை பார்த்து இவனும் கெட்டு போயிட்டான் அப்படிங்கறத நம்ம எல்லாம் ஒத்துக்குவோம் இல்லையா? ஒத்துக்குமா ஒத்துக்க மாட்டோமா? ஒத்துப்ப மாட்டேன் மாத்தாஜி. ஒத்துக்குவோம் இல்லையா? அப்போ வந்து அதேதான் நமக்கும் பக்தி பாதையில வீட்லயே வந்து பசங்களை திட்டுவோம். அவன் கூட எல்லாம் என்ன சேர்ற, அவன் உருப்படாதவன், நீ எப்படி ஆடுமான்னு கேட்போமா இல்லையா? சொல்லுவோம் இல்லையா? அப்போ வந்து சகவாசம் சரியா இருக்கணும். அப்ப நாம ஆன்மீகத்துக்கு வந்துட்டோம்னா நம்மளுடைய கூட்டுறவு யாரோட இருக்கணும்? பக்தர்களோடயே இருக்கணும். நம்ம பக்த சங்கத்திலேயே இருக்கணும். பக்தர்கள், அதுவும் தூய பக்தர்களோட சங்கத்துல இருக்கும் பொழுது நமக்கு என்ன செய்யும்? பக்தி வந்து நமக்கு அதிகப்படும். நமக்கு நம்ம வந்து பக்தி நிலைக்கு போகணும், பகவான்கிட்ட போகணும் அப்படின்னு எப்ப நினைச்சிட்டோமோ நாம அந்த பக்தர்களுடைய அசோசியேஷன்ல நம்ம இருக்கணும். அடுத்தது சாதனா பக்தி. சரி, அசோசியேஷன்ல இருந்தா மட்டும் போதுமானா போதாது. நம்ம சாதனா பக்தி பண்ணணும். காலையில 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு அதை மங்களாரத்தி பார்க்கணுங்கிறாங்க இல்லையா? அதை பண்ணணும். அப்புறம் வந்து சாண்டிங் 16 மினிமம் வந்து 16 ரவுண்டிங் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு போக போக வரும். இப்போ வந்து ஆரம்ப கட்டத்துல உங்களுக்கு கம்பல்சரி இல்லை, முடிஞ்சது பண்ணுங்க. ஆனா பக்தி சாஸ்திரி எழுதி நீங்க வந்து முடிச்சு 5வது நிலைக்கு வரும் பொழுது 16 ரவுண்டு நீங்க கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சாதனா பக்தி இதெல்லாம் இது மாதிரி இந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம் கிளாஸஸ், இன்னும் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்றதெல்லாம் சாதனா பக்தியில வருது. இதெல்லாம் பண்ணா என்ன பலன் அப்படின்னா பாவ பக்தி வரும். பாவ பக்தி என்ன? பகவான் மேல நமக்கு வந்து ஈடுபாடு அதிகமாகும். ஈடுபாடு எப்படி வரும்? நம்ம வந்து அதை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஆரம்ப காலகட்டத்துல நமக்கு ஒரு ஈடுபாடு இருக்காது. பகவான் மேல வந்து சொல்றாங்க கடமை, இப்போ வந்து 4:30 மணிக்கு வர சொல்றாங்க போறோம் அப்படின்னு போவோம். அப்புறம் வந்து நமக்கு அதை விட்டுட்டு இருக்கவே முடியாது. பார்க்காம இருந்தா ஒரு நாள், பார்க்கலன்னா தலைவலி வரும். அது மாதிரி நம்ம வந்து பகவானுக்கு வந்து நம்ம எந்த ஒரு செயலும் செய்யாம நம்ம வந்து நெய்வேத்தியம் படைக்காம நம்ம சாப்பிட்டுட்டோம்னா நம்ம மனசு வந்து உள்ள குறுகுறுன்னு வந்து என்ன செய்யும்? நம்மளை குடைச்சல் கொடுக்கும். அந்த அளவுக்கு நம்ம பகவான் மேல ஒரு பாவ நிலைக்கு வந்துடும். அந்த பாவ பக்தி. அந்த நிலையில வந்த பிற்பாடுதான் பிரேம பக்திக்கு போக முடியும். பிரேமைங்கிறது வந்து பகவானை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுங்கிற நிலை. அந்த நிலை வந்து நம்மளாலலாம் அட்டாச் பண்ண முடியுமா, போக முடியுமா என்னன்னு நமக்கு தெரியல. அதெல்லாம் வந்து கோபியர்களாலதான் போக முடிஞ்சது. துடிச்சாங்க அவங்க எல்லாம் வந்து விரகதாபத்தால துடிச்சாங்க. இறைவன் வந்து அந்த கோகுலத்தை விட்டுட்டு மதுரைக்கு போய் அங்கிருந்து துவாரகா போனதுக்கு அப்புறம் அவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க? தண்ணியை விட்டு இழுத்த மீன் இருக்கு இல்லையா? தண்ணியில இருக்கவர்கள் தான் மீனை சந்தோஷமா இருக்கும். தண்ணியை விட்டுட்டு தரைக்கு வந்த மீன் என்ன ஆகும்? துடிச்சு போகும். அந்த மாதிரி நிலைக்கு வர்றதுதான் பிரேம பக்தி. அதுல வந்து கோபியர்கள் இருந்தாங்க. மாதவேந்திர புரி அந்த அந்த அவர் இருந்தாரு நம்முடைய ஒரு ஆச்சாரியர். அந்த நிலை வந்து உயர்ந்த நிலை. அந்த நிலையை எட்டி பிடிச்சவங்க தான் வந்து இறைவனுடைய உலகத்துக்கு கண்டிப்பா அவங்க எல்லாம் போயிடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அத நிலை இதெல்லாம் நம்ம பார்த்ததுதான். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அது வந்து மெதுவா போறது, இது வந்து நின்னு போறது. இந்த நிலையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஆனா நம்ம வந்து ஓரளவுக்கு பார்த்து வச்சுக்கணும். எதெல்லாம் நமக்கு வந்து ஓகே, எது ஓகே இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நம்ம 3.10 படிக்க போறோம். யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. படிக்குமா மாதாஜி? படிங்க. சகயன்யா பிரஜா சகயன்யா பிரஜா சிருஷ்ட்வா புராவாசா பிரஜாபதிஹி அனேன பரவிஷ்யாத்வம் ஏவ ஏஷவோ சத்விஷ்ட காமதுக். படைப்பின் ஆரம்பத்தில் மனித குலங்களையும் தேவர்களையும்
விஷ்ணுவிற்கான யாகங்களும் சேர்த்து அனுப்பிய பிரஜாபதி, யாகங்களை செய்து சுகமாக இருங்கள், ஏனெனில் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் முக்திக்கும் தேவையான அனைத்தும் இந்த யாகங்களால் அடையப்பெறும் என்று கூறி அவர்களை ஆசீர்வதித்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பகவான் வந்து படைப்பு தொழில தொடங்குறாரு. முதல்ல அந்த படைப்பு தொழில் தொடங்கும் பொழுது நாமெல்லாம் வந்து இங்க தவறி விழுந்த ஆத்மாக்களா இங்க வந்திருக்கிறோம். எதனால நம்ம தவறி விழுந்த ஆத்மாக்களா இங்க வந்தோம்? உங்களுக்கு யாருக்காச்சும் தெரியுமா? எதனால இங்க பூமிக்கு வந்து பிறந்திருக்கிறோம்? நம்மளோட கர்மா மாதாஜி. கர்மா சரி. ஆனா கர்மாவே புரியறதுக்கு முன்னாடி ஆரம்ப காலகட்டத்துல நம்ம இருந்திருப்போம்ல. பிறந்து இறக்கும் பொழுது கர்மா செய்யறோம். ஃபர்ஸ்ட் கர்மாவே இல்லாத பகவான் மேல பொறாமப்பட்டு கரெக்ட். பகவான் மேல ஒரு சின்ன பொறாம நமக்கு வந்திருக்கு. பொறாம மட்டும் ஆசை. என்ன ஆசை? அத அவரு வச்சிருக்கிறாள்ல, அவர்கிட்ட என்னென்ன இருக்கு? பூரண அழகு, பூரண அறிவு, அந்த மாதிரி 6 விதமான அப்புலன்ஸ் இருக்கு இல்லையா? நம்ம படிச்சோம் இல்லையா? அந்த நிலைகளை வந்து பார்த்து நமக்கு வந்து கொஞ்சம் பொறாமையும் கொஞ்சம் ஆசையும் வந்துடுச்சு. அத மாதிரி பகவானை போல நாமளும் அனுபவிக்கணும், அவரை போல நாம வந்து எஜமானரா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசை மனசுல தோன்றிதான், அப்படியா நீ போய் அனுபவி அப்படின்னு சொல்லி நம்மள என்ன பண்ணிட்டாரு பகவான் வந்து இந்த பூலோகத்துக்கு அனுப்பி விட்டுட்டாரு. போய் நீ நல்லா எல்லாம் எஜமானனா இரு, எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இரு அப்படின்னு சொல்லி இங்க அனுப்பி வச்சுட்டாரு. அப்படிதான் நாம வந்து இங்க பிறந்து வந்திருக்கிறோம் எல்லாருமே. நம்ம பண்ண தப்புதான். அது மாதிரி பிறந்து வந்தப்பையும் பகவான் எவ்வளவு கருணையோட இருந்திருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள அப்படியே கைவிடல. இந்த உலகத்தை அழகான இந்த ஒரு உலகத்தை நமக்காக படைச்சு இங்க வாழறதுக்கான எல்லா வகையான வழிமுறைகளையும் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. எதையாச்சும் நம்ம பிறக்கும் போது கொண்டுட்டு வந்தோமா? நம்ம வீடாகட்டும், இல்ல ஒரு ட்ரெஸ் ஆகட்டும், இல்ல நகையாகட்டும், இல்ல காராகட்டும், எதுவாவது நம்ம பிறக்கும் போது குழந்தை கையில தூக்கிட்டா வருது இல்லையே. எல்லாமே இங்க வந்த பிற்பாடுதான் நமக்கு வந்து அனுபவிக்கிறோம். எல்லாமே இப்ப ஒரு பிரபு அன்னைக்கு கேட்டீங்கல்ல, எங்க இருந்து எடுக்கப்பட்டதோ அது அங்கேயே கொடுக்கப்படும்னு. பகவத்கீதையோட அந்த இதுல வந்து இதுல வருது பாருங்க. இது எல்லாமே இங்க இருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். திருப்பி போகும்போது இங்கே விட்டுட்டு தான் நம்ம போக போறோம். எதையும் எடுத்துக்கிட்டும் வரல, எதையும் கொண்டுட்டும் போக முடியாது நம்மளால. அந்த நிலையில தான் நம்ம வந்து பிறந்திருக்கிறோம். பிறந்தாலுமே பகவான் என்ன செய்யறாரு? நமக்கு வந்து வேண்டிய வசதிகளை இங்க படைச்சு கொடுத்துருக்காரு. இந்த சூரியன் ஒளி கொடுக்குது, சந்திரன் வந்து நீல குளிர்ச்சியை கொடுக்குது, வருணன் வந்து மழையை கொடுக்குது. ஒவ்வொரு தேவதர்களும் நமக்கு என்ன செய்யறாங்க? நமக்கு தேவையான அந்த வசதிகளை அவங்க செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வாழறதுக்கு தேவையானது எல்லாமே கிடைச்சிருக்குது. நம்ம வந்து என்ன செய்யறோம்? அதுக்குதான் பகவான் என்ன செய்யறாரு? அது கூடவே இன்னும் சில என்ன பண்ணிருக்காரு? வேதங்களை படிச்சு அந்த வேதங்கள்ல சொல்லப்பட்டபடி நீங்க என்ன செய்யணும்? வாழ்க்கையை வழிமுறை நடத்துங்க. அதுதான் வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. பிரஜாபதிங்கிறது இங்க இறைவன் தானே சொல்லப்பட்டிருக்கு. பகவான் கிருஷ்ணர் தான். அவரு வந்து என்ன பண்றாரு? நமக்கு வந்து யாகங்கள் எல்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கறத பத்தி வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. வேதம் யாருகிட்ட இருந்து வந்தது? பகவானுடைய திருவாயில இருந்து வந்தது. அபருஷேய அப்படின்னா அது எழுதப்பட்டது அல்ல, அவருடைய வாயிலிருந்து வந்தது, தொகுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த வேதங்களையும் கொடுத்து அந்த வேதங்கள்ல வந்து நீ எப்படியெல்லாம் வாழணும், எப்படி யாகம் புரியணும், எப்படி நீ வாழணும் அப்படின்னு அதெல்லாமும் கொடுத்து நம்மளை வந்து இங்க அனுப்பி இருக்கிறாரு. எப்படியெல்லாம் இந்த வாழ்ந்துகிட்டு இருக்க உலகத்துல இருந்து நம்ம இதுல இருந்து மறுபடியும் எப்படி விடுதலை ஆகி போகணும். இது நம்ம இங்க வந்த பிற்பாடு நம்ம உணர ஆரம்பிச்சிருவோம். தப்பு பண்ணிட்டோம், இங்க வந்துட்டோம், நம்ம மறுபடியும் விடுதலை அடைச்சு பகவானோட உலகத்துக்கு போகணும் அப்படிங்கும் பொழுது அதுக்கான வாய்ப்பையும் இந்த உலகத்துல அவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இப்படி அனைத்துமே கொடுத்து நம்மளை ஆசீர்வதிச்சு இங்க அனுப்பி இருக்கிறாரு பகவான். அப்படிங்கும் பொழுது நாம இங்க வந்து என்ன செய்யறோம்? பிறந்துடுறோம். அப்புறமேலு இங்க இருக்க பல வகையான அந்த ஓப்புலன்ஸ் எல்லாம் பார்த்து நம்ம என்ன செய்யறோம்? மயக்கம். அந்த மயக்கத்துல நம்ம என்ன செய்யறோம்? பகவானை சுத்தமா மறந்துடுறோம். நாம வந்து இந்த உலகத்துல நாம தான் எஜமானன் அப்படிங்கிற நிலையில நம்ம வந்து எல்லாத்தையும் ஆட்டி படைச்சுக்கிட்டு நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா நமக்கு வந்து உண்மையான நிலை என்ன? வேதங்கள்ல சொல்லப்பட்ட உண்மையான நிலை நமக்கு வந்து இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கிறது ஒரு வாய்ப்பு. என்ன வாய்ப்பு? பகவான்கிட்ட திரும்பி போறதுக்கான ஒரு வாய்ப்பு. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். மிருகங்களுக்கும் மரத்துக்கும் தெரியுமா? இந்த உலகத்துல வந்து பிறந்துட்டோமே, இங்க இருந்து நம்ம எப்படி முக்தி அடையிறதுங்கிற வழிமுறை அதுங்களுக்கு தெரியவே தெரியாது. 1-2 இருக்கலாம். ஆனா முக்காவாசி வந்து அந்த அறிவு அதுங்களுக்கு கிடையாது. அவங்களையும் ஜீவன்கள் இருக்காங்க.
அவங்களுக்கு அந்த ஜீவன்களுக்கு தெரியாது. ஆனா மனிதர்களுக்கு என்ன தெரியும்? நம்ம இந்த உலகத்துல பிறந்துட்டோம், இங்க இருந்து நம்ம விடுதலை அடைஞ்சு இறைவன்கிட்ட போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு தெரியும். அந்த வாய்ப்பை நாம எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கணும். ஆனா எல்லாரும் பயன்படுத்திக்கிறோமா அப்படின்னா இல்ல. அததான் நம்ம வந்து இங்க என்ன பண்றோம், இங்க வந்து நமக்கு இது சௌரியமா இருக்கு, வசதியா இருக்கு இந்த உலகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க வந்து பகவானை மறந்துட்டு வாழக்கூடிய நிலையில இருக்கிறோம். இது வந்து எல்லா இடத்துலயும் சொல்லப்பட்டிருக்கு, எல்லா வேதங்கள்லயும் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதுல அதுதான் சொல்லியிருக்கு. இங்க பிரஜாபதி என்ற கீழே மறைக்குது சொற்றொடர் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர் அனைத்து உயிரினங்களுக்கும், அனைத்து உலகங்களுக்கும், அனைத்து அழகுகளுக்கும் நான் சொல்லியிருக்கேன் இன இந்த இடத்துல மறைக்குது பாதுகாவலர். கட்டுப்பாட்டு ஆன்மாக்கள் யாகங்களை எவ்வாறு செய்வது என்று கற்றுக்கொள்ள இந்த ஜட உடல் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள். ஹரே கிருஷ்ணா. பாதுகாப்பு. அந்த யாகங்களை எவ்வாறு செய்யறது அப்படிங்கிற அந்த குறிப்பெல்லாம் வந்து வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. யஜ்ஞம் அப்படின்னு சொல்றோம். யஜ்ஞம்னா யாகம். ஆனா யஜ்ஞபதி யாரு அப்படின்னா யஜ்ஞேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகவானை தான் அது சொல்லப்படுது. யோகேஸ்வரர், யஜ்ஞேஸ்வரர் அப்படிங்கறதெல்லாம் பகவான் சொல்லு. அந்த யஜ்ஞங்கள், யாகங்கள் எதுக்காக நம்ம செய்யறோம் அப்படின்னா பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துறதுக்காக மட்டும்தான் செய்யறோம். நம்ம வந்து சொல்லுவோமே, இல்ல நான் வேற தேவனுக்காக யாகங்கள் புரியுறோம் அப்படின்னு நம்ம சொன்னாலும், ஆனா அந்த வேற தேவர்களுக்காக நம்ம யாகங்கள் செஞ்சாலுமே அதோட உண்மையான அனுபவிப்பவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் தான். போக்தாராம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்துல வந்திருக்கும். போக்தாராம் யஜ்ஞ தபசாம்னா நான் எல்லா யாகங்களையும் அனுபவிக்கக்கூடியவர் பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது எல்லாமே பகவானை திருப்திப்படுத்த. ஏன் பகவானை நம்ம திருப்திப்படுத்தணும் சொல்லுங்க? ஹரே கிருஷ்ணா. பகவானை நமக்கு நல்ல கதி கிடைக்கணும்னு. ஓகே, நல்ல கதி கிடைக்கணும். அது மட்டும் இல்ல, நமக்கு யார் இதெல்லாம் கொடுத்தா? நம்ம இந்த பகவான் கொடுத்தாரு, பகவான் கொடுத்தாரு இல்லையா? அப்ப கொடுத்தவருக்கு நம்ம வந்து திருப்பி நன்றி கடனோட இருக்கணுமா வேண்டாமா? அந்த நன்றி அதுதான் வந்து பகவான் அமைதி கிடைக்கிறதுக்கு, மன அமைதி கிடைக்கிறதுக்கு நம்ம முதல்ல அவரைதான் நம்ம. ஓகே, நமக்கு வந்து இந்த உலகத்துல வாழறதுக்கான அனைத்து வசதிகளையும் கொடுத்து நம்மளை இங்க அனுப்பி வச்சிருக்கிறாரு. தவறு செஞ்சுட்டோம், வந்துட்டோம். ஆனாலும் நமக்கு வந்து அவர் வந்து கண்டுக்காம இருக்கல, நமக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்துருக்காரு. அப்ப நமக்கு பதிலுக்கு அவருக்கு நம்ம நன்றி எப்படி தெரிவிக்கணும்? அப்ப யாகங்கள் மூலமா அவருக்கு நம்ம வந்து அவிர்வாகத்தை நம்ம வழங்க முடியும். இந்த பௌதீக இருப்பு முடிந்த பிறகு கடவுளின் ராஜ்யத்தில் நுழைவதற்கு எதுக்காக அப்படின்னா, இந்த பௌதீக வாழ்க்கையை நம்ம முடிச்சதுக்கு அப்புறம் பகவானுடைய உலகத்துக்கு நம்ம போகணும்னாலும் அதுக்கான விசா எப்படி வரும் அப்படின்னா, நம்ம இதெல்லாம் ஒழுங்கு கட்டுப்பாட்டோட வாழும்பொழுதுதான் கிடைக்கும். அந்த விதிமுறைகள் படி நம்ம வாழ்க்கைய வாழணும், யஜ்ஞங்கள் புரியணும், பகவானுக்கு அர்ப்பணிக்கணும், அவரை திருப்திப்படுத்தணும். இந்த மாதிரி செஞ்சோம். சரணாகதி பண்ணாதான் அது கிடைக்கும். சரணாகதி பண்றது கிடைக்கும். ஆனா சரணாகதி பண்றதுக்கு முன்னாடி நிறைய ப்ராசஸ் இருக்கு இல்லையா? அதெல்லாம் நம்ம வந்து செய்யணும். செஞ்ச பிற்பாடுதான் சரணாகதிங்கிறது எல்லாராலையும் பண்ண முடியாது. அந்த நிலை உயர்றதுக்கு நிறைய படிநிலைகள்லாம் நம்ம வந்து இப்ப பார்த்தோம் இல்லையா? லேடர், அந்த நிலைகள்லாம் போனாதான் சரணாகதிக்கு மனசு வந்து நமக்கு ஒப்பும். அந்த நிலைக்கு நம்மளால போக முடியும். பௌதிக இறைவன் விஷ்ணுவால் உருவாக்கப்பட்டது ஜட உலக படைப்பு. கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு திரும்ப வழங்கப்படும் ஒரு வாய்ப்பு. இப்ப நம்ம சொன்னதுதான் இல்ல சொல்லியிருக்காங்க. பகவானுடைய உலகத்துக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பாதான் நமக்கு வந்து இந்த மனித பிறவி கிடைச்சிருக்குது. அதை நம்ம வந்து என்ன பண்ணணும்? வீணடிக்க கூடாது, அதை பயன்படுத்திக்கணும். ஆன்மாக்கள் படிப்படியாக கிருஷ்ண உணர்வுள்ளவர்களாகவும் எல்லா வகையிலும் தெய்வத்துக்கு தெய்வீகமானவர்களாகவும் மாறினார். அந்த கிருஷ்ண உணர்வுல இருந்தாதான் பிரம்ம நிலை அப்படிங்கிற அந்த நிலைக்கு ஒவ்வொருத்தருமே வரணும். அது வந்து படிப்படியாதான் நம்ம போக முடியும். எடுத்த எடுப்புல போக முடியாது. ஏன்னா பல காலமா ஊறி கிடக்குறோம் பாவங்கள்ல. அதுல இருந்து வெளியில வரணும். ஆனால் இந்த கலியுகத்தில் வேத சாஸ்திரங்களில் மிகவும் பரிந்துரைக்கப்படும் சங்கீர்த்த யஜ்ஞம் இந்த யுகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் விடுதலைக்காக பகவான் சைத்தன்யரால் வழங்கப்பட்டது.
இப்ப யாகம்ங்கிறோம். யாகம் செய்யறதுக்கான வழிமுறைகள்லாம் இந்த யுகத்துல இருக்கா அப்படின்னா இல்ல. ஏன் இல்லைன்னா பியூரிஃபிகேஷன் இல்ல. அந்த யாகத்துல அர்ப்பணிக்கக்கூடிய பொருள்கள்லயும் பியூரிஃபை இல்ல, சொல்லக்கூடிய மந்திரங்கள்லயும் பியூரிஃபிகேஷன் இல்ல. எல்லாமே பணத்துக்காக நடக்குது. அப்படிங்கும் பொழுது அதை விட ஈஸியான ஒரு வழிமுறையை தான் பகவான் சைத்தன்யர் வந்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க என்ன செஞ்சாங்க? சங்கீர்த்த யஜ்ஞம். அது வந்து வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய பகவத்கீதையிலேயே சொல்லியிருக்கிறாரு, யஜ்ஞோனம் என்னது ஜப யஜ்ஞோஸ்மி அப்படின்னு வந்து கிருஷ்ணர் தன்னுடைய வாயாலே பகவத்கீதை 10வது சாப்டர்ல சொல்லியிருக்கிறாரு அவருடைய வைபவமா. அப்ப நாம என்ன செய்யணும்? ஜப யஜ்ஞம். நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம்ங்கிற அந்த ஜப யஜ்ஞத்தை நம்ம வந்து ஈஸியா புரியலாம். நம்ம வந்து பெருசா பொருள் செலவெல்லாம் வேண்டியில்லை, நேரம் ஒதுக்க வேண்டியில்லை, கஷ்டப்பட வேண்டியில்லை, பல பேரை அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்ம என்ன செய்யலாம்? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிச்சு பகவானை சென்றடைய முடியும். விடுதலை அதுதான் கிடைக்கும். யஜ்ஞம், சங்கீர்த்தன யஜ்ஞம், அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. சங்கீர்த்தனம் செஞ்சா நல்லது அப்படின்னு சங்கீர்த்தனமும் சொல்லலாம். அந்த சங்கீர்த்தனம் செய்யறதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்கணும், வேற வழியே இல்லை. அதுதான் கடைசியான இப்ப இருக்கும் கலியுகத்துல வந்து இதுதான் முதல்ல முக்கியமா. ஆமா, கலியுக தர்மம் அப்படின்னா இதுதான் தர்மம். கலியுக தர்மம் எது அப்படின்னா இறைவனை அடையறதுக்கு சங்கீர்த்தன யஜ்ஞம். நீங்க வந்து ஜபமா மந்திரமாவும் உச்சரிக்கலாம், அதே வந்து பாட்டாவும் நீங்க வந்து பாடலாம். பகவானை பற்றி நம்ம புகழ்ந்து இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம், இதெல்லாமும் சங்கீர்த்தன யஜ்ஞம் தான். பகவானை பற்றி பேசினாலே, அவரை பற்றி பேச்சுக்கள் பேசிக்கிட்டு இருந்தாலே சங்கீர்த்தன யஜ்ஞத்துல வந்துருது. அதனால அதிகபட்சம் நம்ம என்ன செய்யணும்? இந்த நிலைகள்லயே நம்ம வந்து நம்மளை வந்து ஈடுபடுத்திக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இங்கே பகவான் விஷ்ணுவை நோக்கி பிரஜாபதி என்ற சொல் மிகவும் முக்கியமானது. ஏன் அவர் வந்து நம்ம பிரஜாபதி அப்படின்னு சொல்றோம்னா, இந்த உயிர்வாழிகள்லாம் உற்பத்தி ஆகிறது யாருக்கிட்ட? மனுக்கள் பிரஜாபதிகள்ட்ட இருந்து தான் வருது. அந்த பிரஜாபதிகள் மனுக்கள் யாருக்கிட்ட இருந்து வராங்க? பகவான்கிட்ட இருந்து வர்றாங்க. அதனாலதான் பகவானையும் இங்க வந்து பிரஜாபதி அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு இது கூட இருக்கு. சுகதேவ சுவாமி வந்து என்ன சொல்லிருக்காரு? பாகவத்துலதான் நினைக்கிறேன், ஸ்ரீமத் பாகவத்துல 2.4.20 அந்த ஸ்லோகத்துல ஸ்ரீயபதிர் யஜ்ஞபதிர் பிரஜாபதிர் தியாம்பதிர் லோகபதிர் தராபதிஹி பதிர் கதிஷ சாந்த கிருஷ்ணி சாத்வதாம் பிரசீததாம் மே பகவான் சதாம் பதி அப்படின்னு பதின்னு அவரை பத்தி சொல்லி விஷ்ணுவை வந்து புகழ்ந்து சொல்லி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட முக்கியமான பதி வந்து பகவான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் அனைத்து உயிரினங்களுக்கும், அனைத்து உலகங்களுக்கும், அனைத்து அழகுகளுக்கும் இறைவன் மற்றும் அனைவருக்கும் பாதுகாவலர். எல்லா செல்வமும் அவருக்கு இருக்குது, அனைத்து வைபவங்களும் அவர் நிறைஞ்சிருக்கிறாரு. அவருக்குன்னு எந்த ஒரு தேவையுமே இல்லை. ஆனாலும் அவர் வந்து செயல் புரிகிறாரு, நம்மளை பாதுகாக்கிறாரு. அவர்தான் வந்து காக்கும் கடவுளா நமக்கு இருக்கிறாரு. கட்டுப்பாட்டு ஆன்மாக்கள் யாகங்களை செய்வது என்பதை கற்றுக்கொள்ள இந்த ஜட உலகத்தை அவர் படைத்தார். நம்ம வந்து கண்டிஷன் சோல், நம்ம எல்லாம் வந்து எப்படி வந்து இந்த உலகத்துல இருந்து விடுதலை அடையிறது, அதுக்காக தான் வந்து யாகங்களையும் வேதங்களையும் நமக்கு கொடுத்து அனுப்பி இருக்கிறாரு. யஜ்ஞபதி என்ற இதுதான் இப்ப இந்த ஸ்லோகம் நான் சொன்னேன்ல, அதுதான். யஜ்ஞங்கள் பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்தின. அதனால பகவான் வந்து என்ன செய்யறாரு? திருப்தி அடைகிறார். பௌதிக உலகில் பதட்டம் இல்லாமல் மிகவும் வசதியான வாழ்க்கை உறுதி செய்யப்பட்டது. பௌதிக இருப்பு முடிந்த பிறகு கடவுளின் ராஜ்யத்தில் நுழைவதற்கு நமக்கு வந்து நல்ல ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை நமக்கு பகவான் கொடுத்தோம். நாம வந்து அதை பயன்படுத்திக்காம அந்த சுகத்திலேயே மூழ்கி இருந்தோம்னா எப்படி நம்ம இறைவனை சென்றடைய முடியும்? நம்ம தந்தையா இருக்கக்கூடிய அவர்கிட்ட நம்ம எல்லாம் குழந்தையா இருக்கக்கூடிய நாம எல்லாம் போய் சேரணுங்கிறது தான் அவருடைய விருப்பம். அதுதான் அவரை திருப்திப்படுத்துறது. அதுலதான் நம்ம வந்து ஈடுபடணும். பௌதிக விஷ்ணுவால் உருவாக்கப்பட்ட ஜட படைப்பு கட்டுண்ட ஆன்மாக்கள் வீடு திரும்ப. இது வந்து நமக்கு எதுக்காக கொடுத்திருக்காங்க? நம்ம இறைவனுடைய உலகத்துக்கு திரும்பி போகிறதுக்கு. இது ஒரு வாய்ப்பு. கட்டுண்ட ஆத்மாக்கள் படிப்படியாக கிருஷ்ண உடையவர்களாகவும் உணர்வுடையவர்களாகவும் எல்லா வகையிலும் தெய்வீகவாதிகளாகவும் மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பாதான் இந்த மனித பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. உயிர்வாழிகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இறைவன் என்ன சொல்லிருக்காரு? நம்ம 15.15 வருது இந்த ஸ்லோகம். வேதேஷ சர்வைர் அகமேவ வேத்திய அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வேதங்களின் நோக்கம் என்ன? அவரை புரிந்து கொள்வது. வேதங்கள்ல முன்னாடி இருக்க பகுதியெல்லாம் நம்ம வந்து பார்க்கக்கூடாது. ரிச்சுவல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இது வந்து இந்த சடங்கு செஞ்சா நம்ம செஞ்ச இந்த விஷயத்துக்கு பரிகாரம் அப்படின்னு நம்ம செய்யறதெல்லாம் தவறான வழி.
அதை விட்டுட்டு நம்ம என்ன செய்யணும், பகவானுடைய சரண அடையும் பொழுது நம்ம கிட்ட இருக்க எல்லா பாவங்களும் தானா ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த விலகிடும். அதெல்லாம் இந்த சடங்குகள்லாம் தேவையே இல்லை அப்படின்னு தான் பகவான் சொல்றாரு. பதிம் விஸ்வஸ்மேஸ்வரம் வேத பாடல் உயிர்வாழிகளின் இறைவன் பரமபுருஷ பகவான் விஷ்ணு. அதுதான் நம்ம வந்து நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். 11 படிக்கிறீங்களா மாதாஜி? பிரபு படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. தேவான் பாவயதானேன தே தேவ பவயந்து வஹ பரஸ்பரம் பவயந்தக் ஸ்ரேய பரம் அவாப்ஸ்தயத. யாகங்களால் மகிழ்ச்சியடையும் தேவர்கள் உங்களை மகிழ்விப்பர். மனிதர்களும் தேவர்களும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து யாகம் செய்யறோம், யாகத்தினால தேவர்கள்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வருண யாகம் புரிகிறோம். வருணன் வந்து வந்து என்ன பண்றாரு, சந்தோஷம் அடைஞ்சு நமக்கு மழையை கொடுக்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பாக்குறோம். அந்த தேவர்களை வந்து மகிழ்விக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன் அது கடமை அப்படின்னா, அவங்களால நம்ம பலனடைகிறோம். யாராலெல்லாம் பலனடைகிறோமோ அவங்களுக்கெல்லாம் நம்ம பதிலுக்கு வந்து என்ன செய்யணும், அவங்கள மகிழ்விக்கிறதுக்கு நம்ம யாகம் செஞ்சுதான் ஆகணும். இதுதான் வந்து இந்த படத்துல இருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 1000 வருட காலம் வந்து சவுனக ரிஷிகள்ங்கிற முனிவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, நைமிஷாரண்யம் அப்படிங்கிற அந்த கஷேத்திரத்துல வந்து தவம் புரிஞ்சு யாகம் வளர்த்தாங்க. 1000 வருட காலம் கண்டினியூஸா. அது எதுக்காக செய்யப்பட்டது? உலக நன்மைக்காக செய்யப்பட்டது. அந்த மாதிரி இப்ப கூட பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நம்ம வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் சத்சங்க ஏற்படுத்தியிருப்பாங்க. கோயில்ல போய் விஷ்ணு இதுக்கு கூட செய்திருக்காங்க. அக்னி நட்சத்திரத்துக்கு கூட சகஸ்ரநாமம் கிளாஸ் டெய்லி போகுது. கோயில்லையோ இல்ல ஆன்லைன்லயோ எல்லாம் பண்றாங்க. விஷ்ணு சஹஸ்ரநாமம், லட்சுமி சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம் இப்படி எல்லாம் வந்து படிக்கிறாங்க. எதுக்காக படிக்கிறாங்க? அவங்கவுங்க நன்மைக்காக மட்டும் இல்ல, இந்த உலக நன்மைக்காகவும் சேர்ந்துதான் அவங்க எல்லாம் வந்து இதை வந்து செய்யறாங்க. அப்படிதான் வந்து இங்க யாகம் அப்படிங்கிறது வந்து தேவர்களை மகிழ்விக்கிறதுக்காக செய்யக்கூடியது. அந்த தேவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய உடல்ல ஒவ்வொரு அங்கமா இருக்கிறவங்க தான். நாமளுமே பகவானுடைய உடல்ல ஒரு பார்ட் அண்ட் பார்சல் தான் நம்மளும் இருக்கிறோம். அதே போலதான் தேவர்களும் அந்த நிலையில தான் இருக்கிறாங்க. என்ன, நம்மளை விட இன்னும் கொஞ்சம் உயர்ந்த நிலையில அவங்க இருக்கிறாங்க. நம்ம அதை விட கீழான நிலையில நாமெல்லாம் இருக்கிறோம். நமக்கு வேண்டிய வெளிச்சம், காத்து, தண்ணி இதெல்லாம் வேணும்னா அந்த தேவர்களுடைய நமக்கு வந்து அனுகிரகம் நமக்கு தேவை. அதனாலதான் வந்து நம்ம என்ன செய்யறோம், அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக யாகங்களை நம்ம செய்யறோம். ஆனாலும் அதுல உண்மையா யாரு அனுபவிக்கிறாரு அப்படின்னா, பகவான் கிருஷ்ணர் தான் அனுபவிக்கக்கூடியவர். ஏன்னா அவருதான், அவருடைய உடல்ல இருக்கக்கூடிய அங்கங்கள் தான் தேவர்கள். இவங்க அனுபவிக்கிறாங்கன்னா அதுவுமே அவர் மூலமா தான் அவங்க அனுபவிக்கிறாங்க. அதுதான் போக்தாரம் எங்க தபசாம் அப்படிங்கிறது நம்ம படிச்சோம். இப்படி பகவான் வந்து மகிழ்ச்சி அடைகிறதுனால, தேவர்களை வணங்குறதுனால, தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள அந்த உறவுனால என்ன செய்யறாங்க அப்படின்னா, பஞ்சம்ங்கிறது நம்ம நாட்டுல இல்லாம போகும். அவங்க சந்தோஷமா நமக்கு வேணுங்கிறதெல்லாம் காலாகாலத்துக்கு கொடுப்பாங்க. முன்னெல்லாம் காலத்துல எல்லாம் பார்த்தா மாதம் மும்மாரி மழை பெய்யுது அப்படின்பாங்க. மாதம் மும்மாரி மழை பொழிந்ததுக்கு முக்கிய காரணம் யாருன்னா, இந்த பிராமணர்கள் வந்து சாஸ்திரங்களை வேதங்களை ஓதி இந்த மாதிரி யாகங்கள்லாம் செஞ்சது ஒரு காரணம். அந்த ஒரு காரணத்தினாலதான் மாதம் மும்மாரி பெய்தது. கற்புடைய பண்டிர் இருந்தா அதுக்காக ஒரு மழை, நல்ல ஒரு அரசன் நாட்டை ஆளும் பொழுது அதற்காக ஒரு மழை, மாதம் மும்மாரி மழை பெய்தது. இப்ப எல்லாமே தறிகட்டு போனதுனால இப்ப மழை காலத்துல கூட மழை பெய்ய மாட்டேங்குது. ஏன்னா கலிகாலம், அதனால எல்லாமே ஒழுங்கு கெட்டு போகுது. இப்ப யாகம் செய்யறோம், யாகத்தினால என்ன செய்யுது, உணவு தூய்மை அடைகிறது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து எதனால, யாகம் செய்யறதுனால மழையினால வந்து தானிய விளைச்சல், அந்த தானிய விளைச்சல்ல வரக்கூடிய உணவு வந்து நம்ம இறைவனுக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிடுறோம். அப்போ வந்து பிரசாதமா ஆகுது. அப்ப அந்த உணவு வந்து தூய்மை அடைகிறது. அந்த தூய்மை அடைந்த உணவை நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுடைய வாழ்க்கையும் தூய்மை அடைகிறது. நம்ம வந்து தவறான வழிக்கெல்லாம் நம்ம போகவே மாட்டோம். நம்மளுடைய வாழ்க்கை வந்து நம்ம படிச்சோம் இல்லையா, போலி மனிதன் நேர்மையான மனிதன். அந்த நேர்மையான மனிதன்கிற அந்த தர்ம வழியில நம்ம எல்லாரும் நடப்போம். அந்த தூய்மையான வாழ்க்கையினால என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு ஞாபக சக்தி கூட அதிகமாகும் அப்படிங்கிறாங்க. எப்படி ஞாபக சக்தி வரும் அப்படின்னா, நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த திசுக்கள் அதுக்கெல்லாம் வந்து என்ன செய்யுதுன்னா, நல்ல ஒரு பிரசாதத்தை சாப்பிடும் பொழுது அதுக்கெல்லாம் வந்து
அந்த தூய்மை அடையுது, அதுவும் வந்து பியூரிபிகேஷன் ஆகுது. இப்படி ஒவ்வொரு நிலையிலையும் நம்ம வந்து தூய்மை அடையும் பொழுது நம்மள்ட்ட இருக்க களங்கங்கள்லாம் நம்மளை விட்டு விலகும் பொழுது நாம என்ன செய்வோம், முக்தியோட பாதையை நோக்கி முன்னேறிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்காகத்தான் இந்த கிருஷ்ண உணர்வுங்கிற இயக்கத்தையே பகவான் நமக்கு வந்து ஒரு பாதையை நமக்கு வந்து இறைவன் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. இந்த வழியிலேயே நம்ம பயணிக்கும் பொழுது நிச்சயமா ஒரு நாள் வந்து நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உணரலாம். இதுதான் இங்க கொடுத்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட தேவர்களுக்கு பொருள் விவகாரி, அதாவது இப்ப ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்ததுன்னா அதுக்கு தலைமை பொறுப்பாளரா ஒருத்தவங்க இருப்பாங்கன்னா அவங்களுக்கு கீழெல்லாம் நிறைய வந்து என்ன செய்வாங்க, மினிஸ்ட்ரி எடுத்துட்டா அவங்களுக்கு கீழே ஒவ்வொரு இதையும் பாத்துக்கிறதுக்கு ஒவ்வொரு மினிஸ்டர் இருப்பாங்க. பாத்தீங்கன்னா பிடபிள்யூடி அப்படின்னா பொது நலத்துக்கு பாத்துக்கிறதுக்கு, எலக்ட்ரிசிட்டி இருந்து மின்துறைக்கு, இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டா பிரிச்சு பிரிச்சு நம்ம நாடு இருக்கிற மாதிரிதான் பகவானுடைய அட்மினிஸ்ட்ரேஷன். உலகத்தை படைச்சிட்டாரு, அந்த உலகத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் கொடுக்கறதுக்கு அவர் என்ன செய்யறாரு, அதிகாரிகளா இங்க தேவர்களை நியமிச்சிருக்கிறாரு. அந்த நிலையில தான் ஒவ்வொரு தேவனும் நீருக்கு வந்து வருணன், மழைக்கு இது வந்து ஒளிக்கு வந்து சூரியன் அப்படின்னு ஒவ்வொரு தேவர்களும் வந்து என்ன செய்யறாங்க, அந்த நிலையை அவங்கவுங்க அவங்களுடைய வேலையை அவங்க பாக்குறாங்க. அவர்கள் பரமபுருஷ பகவானின் உடலின் பல்வேறு பகுதிகளில் வசிக்கின்றனர். சூரிய சந்திரன் கண்ணுல இருக்கிறாங்க, இல்ல படிச்சிருக்கோம் இல்லையா? அது மாதிரி அவங்கவுங்க எல்லாருமே அவங்கவுங்க இடத்துல இருந்து அவங்கவுங்களுடைய வேலையை அவங்கவுங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இருப்பினும் அனைத்து யாகங்களிலும் பகவான் விஷ்ணு முக்கிய பயனாளி. அவருதான் வந்து என்னன்னா எல்லா யாகத்தோட பயனையும் அடையக்கூடிய போக்தாராம் யஞ தபசாம் அப்படிங்கிறது அவர் தான். எல்லாத்தையும் அனுபவிக்கிற சுப்ரீம் என்ஜாயர் அவர் தான். அதுதான் நீங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுல இறுதி நோக்கம் என்னன்னா பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துறது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இப்ப வந்து பகவான் வந்து கோவர்த்தன கிரி, நம்ம அந்த கிரியை தூக்குனார் இல்லையா, அந்த லீலை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? யாருக்காவது தெரியாம இருக்கா? தெரியும் மாதாஜி. எல்லாருக்கும் தெரியும். ஓகே. அந்த லீலை புரியறதுக்கு முன்னாடி அவர் என்ன செஞ்சாரு, இந்திரனுக்கு வந்து பூஜை பண்ணணும்னு அந்த கோகுல மக்கள்லாம் சொல்றாங்க. அந்த பிருந்தாவன வாசிகள்லாம் என்ன செய்யறாங்க, வருஷா வருஷம் இந்திர பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இந்திர பூஜையை இவர் போய் ஸ்டாப் பண்றாரு. யாரு? கிருஷ்ணர் தான் ஸ்டாப் பண்றாரு. ஏன் ஸ்டாப் பண்றாரு? யாருக்காச்சும் சொல்ல தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. நிறைய மழைய உண்டாக்கி விட்டுருக்காரு மாதாஜி கோவத்துல. அது வந்து படைக்காதனால படைக்க வேண்டாம்னு பகவான் சொல்றாரு. மாதாஜி கேள்வி இன்னொரு தடவை கேளுங்க. இந்திர பூஜைய வந்து ஸ்டாப் நிறுத்துறாரு இல்லையா கிருஷ்ணர், அதை விட்டுட்டு வந்து கோவர்த்தன மலைக்கு படைங்க அப்படின்னு சொல்றாருல்ல. புரியல மாதாஜி. ஓகே. வந்து இந்திர பூஜை புரியல மாதாஜி, எப்படி சொன்னீங்க எனக்கு புரியல, டக்குன்னு சொல்லுங்க திருப்பி ராட்டி. பிரபு, அதாவது விருந்தாவன மக்கள்லாம் வருஷா வருஷம் இந்திர பூஜை பண்ணுவாங்க, அது தெரியும்ல? ஆமா ஆமா கரெக்ட். ஆமா, இந்திர பூஜையை நிறுத்திட்டு அவருக்கு வந்து கோவர்த்தன மலைக்கு பூஜை பண்ண சொல்றாரு பகவான், அது தெரியுமா? தெரியும்ல? எதுக்காக? அதாவது அவர் வந்து வர்ண பகவான் வந்து தான் தான் வசதின்ற ஒரு இந்த கருத்துல இருப்பாரு. அது கிருஷ்ணர் வந்து அது ஒடுக்கிறதுக்கோசம் நீங்க இவருக்கு மலைக்கு பூஜை பண்ணணும்னு சொல்லி அவரு காஷன் கொடுப்பாரு கிருஷ்ணன். அப்போ பூஜை பண்ணும்போது அவருக்கு கோவம் வந்து மழையை வந்து வர வச்சு இந்த மக்களை வந்து இது பண்ணும், அதாவது டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லி இருக்காரு. அதுதான் அந்த கதை. கரெக்ட் தான். இந்திரனுக்கு வந்து ஒரு கர்வம், கர்வம் இருக்கு, நம்மள எல்லாரும் வணங்கணும் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு நிலையிலயும் அவர் வந்து எல்லாருடைய கர்வத்தையும் அவர் அடக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆமா, அப்பதான் அந்த கோவர்ந்தகிரி எடுத்து தூக்கி பிடிப்பாரு அந்த மக்களை காப்பாத்துறதுக்கு. கரெக்ட். அப்போ வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா கருத்து என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து பகவானுடைய செக்ரட்டரி அவங்க எல்லாம் அவங்களுடைய காரியதரிசியா செயல்படுறாங்க. இந்திரன் ஆகட்டும், அது சந்திரன் ஆகட்டும், சூரியன் ஆகட்டும், இல்ல மத்த தெய்வங்களாகட்டும், சிவன் பிரம்மா உள்பட எல்லாருமே பகவான் ஒவ்வொரு தேவருக்கும் ஒரு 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 வேலையை கொடுத்திருக்காங்க. அது பிரம்மால இருந்து எல்லாரும் கொடுத்திருக்காங்க. இப்ப அவங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு கடமைப்பட்டிருக்காங்க இல்லையா? கடமைப்பட்ட அவங்களுடைய செயல்களுக்கு நாம எதுக்கு லஞ்சம் கொடுக்கணும்?
2 இல்லையா? இப்ப அவருக்கு ஆமா வந்து இந்திரனுக்கு பூஜை பண்ணிடுறாங்கிறாங்கன்னா அது வந்து அவருக்கு லஞ்சம் கொடுக்குற மாதிரி. கரெக்டா? ஆமா ஆமா அத வந்து அவர் நிறுத்துறாரு. அது வேண்டாம். அது அவர்களுடைய கடமை. இந்திரனுக்கு இங்க மழை கொடுக்கணுங்கிறது அவனுக்கு எழுதப்பட்ட விதி, கடமை. அத செஞ்சுதான் ஆகணும். அதுக்கு போய் அவனுக்கு நம்ம படைச்சு அவனை என்னோட கர்வத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த வேணாம் அப்படிங்கறதுனாலதான் அவர் என்ன சொல்றாரு, கோவர்த்தன மலை தான் என்ன செய்யுது, இங்க பசுக்கள்லாம் மேயறதுக்கு அவருடைய எத்தனை லட்சக்கணக்கான பசுக்கள் அவர்கள்ட்ட இருந்தது. அத்தனை லட்சக்கணக்கான பசுக்களும் கோவர்த்தன மலையில இருக்க அந்த புல், அந்த இலை தழை அதெல்லாம் போய் மேயுது. அந்த மலை இருக்கிறதுனால இவங்களுக்கு மழை கிடைக்குது. அந்த மலையில மூலிகைகள் எல்லாம் கிடைக்குது, காய்கனிகள், கழுகுகள் எல்லாமே அந்த மலை கொடுக்குது. அப்ப ஏன் அந்த மலைக்கு படைக்க கூடாது அப்படின்னு அவர் சொல்றாரு வாதம். உடனே ஒத்துக்கிறாங்க. நீங்க கிருஷ்ணர் சொல்லிட்டா அதுக்கு அப்பீலே கிடையாது, மக்கள் அங்க ஒத்துக்குவாங்க. அப்படிதான் அந்த கோவர்த்தனகிரிய அவங்க படைக்கிறாங்க. அப்ப மழையா சாப்பிடுது. அவ்வளவு உணவுப் பொருட்கள் என்ன வண்டி வண்டி வண்டியா கொண்டாந்து அங்க குமிச்சு வச்சிருக்கிறாங்க பதார்த்தங்கள். அத்தனை பதார்த்தங்களையும் யார் சாப்பிடுவா? எல்லாரையும் கண்ண முடியுங்கன்னு சொல்லிட்டு இவர் தான் சாப்பிடுவாரு, கிருஷ்ணர் தான் சாப்பிடுவாரு. சாப்பிட்டு அதுதான் இப்ப அன்னக்கூட பூஜைன்னு இப்ப கூட நடக்குது. இஸ்கான்ல அன்னக்கூட உற்சவம் நடக்கும். பாத்தீங்கன்னா சாதத்தை குமிச்சு வச்சு பகவான் மாதிரி அலங்காரம் பண்ணி நம்ம இன்னும் கூட அந்த பண்டிகையா கொண்டாடுறோம். அந்த மாதிரி அவர் கோவர்த்தன மலையை படைச்சதுல பிறந்தான் அவருக்கு இந்திரனுக்கு கோவம் மழை பொழிகிறது, மழை வெள்ள காடா ஆக்குறாரு. அப்போதான் கோவர்த்தனகிரியா அவர் உயர்த்துறாரு. அந்த லீலை அதுக்கு பிறகுதான் நடக்குது. இப்படி எல்லாருமே அவங்களுடைய அந்தரங்க காரியதரிசி, அவருடைய பகவானுடைய காரியதரிசியா செயல்படுறாங்க தேவர்கள்லாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதனால நம்ம என்ன செய்யறோம், பகவானுக்கு எல்லாமே நம்ம தேவர்களுக்கு படைச்சா கூட அதுல உண்மையா அனுபவிக்கிற இறைவன் அப்படிங்கிறத நம்ம உணரணும். இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்து கிருஷ்ண உணர்விற்கு வழிவகுக்கும். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் பகவானை பற்றிய அந்த நிலைக்கு நம்மளால போக முடியும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இது யாக சக்கரம். இது நம்ம ஏற்கனவே லெவல் 1லயே படிச்சிருக்கிறோம். இது பகவான் கிருஷ்ணர் என்ன செய்யறாரு, வேதங்களை யாருக்கு சொல்றாரு, பிரம்மாவுக்கு தான் முதல்ல சொல்றாரு. அது அவருடைய செவி வழியா அவங்களுக்கு போகுது. வேதங்கள் அவருக்கு சொல்லப்பட்டது. வேதங்கள் சொல்லனா அவரு தன்னுடைய சீடர்களுக்கு சொல்றாரு. அப்படி சீட பரம்பரை வழியா இப்ப வரையிலும் வந்துகிட்டு இருக்கு வேதங்கள். அந்த நிலையில அந்த வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இதெல்லாம் வேத புஸ்தகங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் கடமைகள், 4 வகையான வர்ணத்தாருக்கும் என்னென்ன கடமைகளோ அதை அவங்கவுங்க செய்யணும் அப்படின்னு அந்தந்த கடமையை செஞ்சு அவங்கவுங்க வாழணும். இப்ப டியூட்டிஸ் அதுதான். இவருடைய சூத்திரனுடைய கடமை என்ன, அந்த நிலத்தை உழுது பண்படுத்துறாங்க. ஒரு பிராமணருடைய கடமை என்ன, அவங்க யாகங்கள் வளர்க்குறாங்க, தியாகம் பண்றாங்க, சாக்ரிஃபைசஸ். அடுத்தது வருணனுடைய கடமை என்ன, மழை பொழிவிக்கிறது. அந்த யாகத்தினால வர்றக்கூடிய பலன்களை அனுபவிச்சுட்டு வருணன் என்ன பண்றாரு, மழையை கொடுக்கிறாரு. மழையை கொடுத்ததுனால நிறைய தானியங்கள் இங்க உற்பத்தி ஆகுது. மழை இல்லைன்னா நம்ம பயிர் விளைச்சல் செத்து விடும், இறந்துடும், பஞ்சமாயிடும். ஆனா அந்த மழை தேவைப்படுது. மழையால தானியங்கள் விளையுது. அந்த தானியங்களை வச்சு நாம என்ன செய்யணும், பகவானுக்கு பிரசாதம் செய்யணும், படைக்கணும், நைவேத்தியம் பண்ணி பல விதமா செஞ்சு பகவானுக்கு படைச்சு நாம அதை பிரசாதமா எடுத்துக்கணும். ஏன் பல விதமா நம்ம செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப யாருக்காச்சும் அதுக்கு ஆன்சர் சொல்ல தெரியுமா? ஏன் நம்ம பல விதமா பகவானுக்கு செய்யணும்? ஹரே கிருஷ்ணா. நன்றி. யாருக்காச்சும் சொல்ல தெரியுமா? திருப்திப்படுத்துறது மாதாஜி, பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு, சந்தோஷப்படுத்துறதுதான். இப்ப நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க விருந்தாடி வராங்க, கெஸ்ட் வராங்க. அப்ப கெஸ்ட் வராங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்னு நம்ம யோசிச்சு நம்ம என்ன பண்ணுவோம், உபச்சாரம் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா? பண்ணுவோம் இல்லையா? அது மாதிரிதான் பகவானுக்கு நாம என்ன செய்யணும், பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம நிறைய அவருக்கு பிடிச்ச ஐட்டம், ஸ்வீட்ஸ்னா அவருக்கு பிடிக்குமே அப்படின்னா ஸ்வீட் எல்லாம் செய்யணும். அவருக்கு பால் பொருட்கள்னா ரொம்ப பிடிக்குமே, பாயசம்னா பிடிக்குமே அப்படின்னு நம்ம அந்த மாதிரி வகை வகையா செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு நாம அதை பிரசாதமா நம்ம தான் சாப்பிட போறோம். பகவானா சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. அவருடைய பார்வையினால அவர் அதை அனுகிரகிக்கிறாரு, அதுல இருக்க பாவங்களை போக்குறாரு. நாம தான் அதை உட்கொள்றோம். அது மாதிரி நம்ம திருப்திப்படுத்தணும். இதுதான் யாக சக்கரம் அப்படின்னு சொல்லப்படுது.
யாகங்களை செய்வதன் மூலம் வேதங்களில் கூறப்பட்டுள்ளபடி அனைத்து நடவடிக்கைகளும் தூய்மைப்படுத்தப்படுகின்றன. எல்லாமே வந்து தூய்மை அடையுது. அதனாலதான் அது வந்து நம்ம செய்யறோம். யாகத்தின் மூலம் ஒருவர் உண்ணக்கூடிய உணவுகள் புனிதப்படுத்தப்படுகின்றன. புனிதப்பட்ட உணவுகளை உண்பதன் மூலம் ஒருவரது இருப்பு நம்மளுடைய உடல்ல இருந்து ஆரோக்கியம் மற்றும் சுத்திகரிக்கப்படுது. இருப்பை சுத்திகரிப்பதன் மூலம் நினைவகத்தில் உள்ள நுண்ணிய திசுக்கள் புனிதப்படுத்தப்படுகின்றன. நம்முடைய மூளையில இருக்க திசுஸ் எல்லாம் என்ன ஆகும்னா பியூரிஃபை ஆகுது. நினைவு பரிசுத்தமாகும் பொழுது விடுதலையின் பாதையை பற்றி சிந்திக்கலாம். நம்ம நினைவு வந்து குழப்பம் இல்லாம தெளிவா எந்த நிலையில இருக்கோமோ அப்பதான் வந்து நம்ம நல்ல நினைவுகளை நம்மளால நினைக்க முடியும். நம்மளே இங்க வந்து அரைகுறையா அப்ப வந்து பிரபு வந்தோன்னு வச்சுட்டு சொன்னாரு, இது செட்ரிசின் மாத்திரை போட்டுக்கிட்டேன், நான் வந்து அரை மயக்கத்துல இருக்கிறேன், அதுலயே தான் நான் உங்களுக்கு சொன்னேன்னாரு. அப்போ வந்து நினைவு குழம்பி இருக்கிறாரு. அந்த குழப்பத்திலயுமே அவர் வந்து போன கிளாஸ்ல என்ன நடந்ததுங்கிறத அழகா சொன்னாரு. அதே வந்து தெளிவா இருந்தா இன்னும் நல்லாவே அவரால் சொல்ல முடியும். அந்த நினைவு எப்படி இருக்கணும்னா அந்த தெளிவோட இருக்கணும். அந்த நிலையில இருக்கும் பொழுது நாம என்ன பண்ணுவோம், நல்ல விஷயங்களை நம்ம யோசிப்போம். நல்ல விஷயங்கள் இருந்ததுன்னா என்னன்னா கிருஷ்ண உணர்வு தான். கிருஷ்ண உணர்வுக்கு அழைத்து கொள்ளக்கூடிய சாத்வீக உணவு சாப்பிட்டா ஜி, சாத்வீக பண்ணி பெருமாளுக்கு படைச்சோம்னா நம்மளுக்கு நல்லதா இருக்கும். நல்லதே வந்து மனசுல ஏற்படுத்தும். ஆமா, அதுதான் வந்து சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு பிரசாதம் சாப்பிடுங்கன்னு நம்ம வலியுறுத்துறதோட காரணம் என்ன, அதுல இருக்க பாவங்கள்லாம் வந்து பகவான் என்னன்னா போக்கிடுறார். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுல இருக்க களங்கங்கள்லாம் போயிடுது. அந்த களங்கள்லாம் எப்படி வருதுங்கிறத நான் உங்களுக்கு லெவல் 2ல சொல்லியிருக்கிறேன். அந்த களங்கங்கள்லாம் போறதுனால அந்த உணவு எப்படியாவது தூய்மை அடையுது. தூய்மைப்பட்ட உணவு பண்றதுனால நம்ம உடல், நம்மளுடைய திசுக்கள் எல்லாம் புனிதமடையுது, தூய்மை அடையுது. அதனால நம்ம நினைவுகள் வந்து நல்ல நினைவா இருக்கு. இறைவனை பற்றிய நினைவு வருது. அங்க போக வேண்டிய அந்த இதை வந்து நம்ம வந்து யோசிக்கக்கூடிய நிலைக்கு போகுது. இதுதான் வந்து இந்த ஸ்லோகம் வழியா நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான கருத்து. 12 யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி படிக்கிறோம். மாதாஜி மோகான் ஹி ஓ தேவ தாஷ்யந்தே யஜ்ஞ பவிதஹ தைர் தத்தான் அப்ரதயம் யோகேஸ்தேன ஏவசக. பல்வேறு வாழ்க்கை தேவைகளில் அதிகாரிகளான தேவர்கள் யாகங்களால் திருப்தி அடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் அளிக்கின்றனர். இத்தகு அன்பளிப்புகளை பதிலுக்கு அவர்களுக்கு படைக்காமல் அனுபவிப்பவன் நிச்சயமாக திருடனே ஆவான். 11 தானே மாதாஜி படிச்சீங்க? 11 12 ஓகே 12 மாதாஜி படிச்சுட்டேன். கேட்கலையா? கேட்டது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது நம்ம வந்து இது வந்து படிச்சோம். பிரபு கோபால் ரங்கராஜ் கொஞ்சம் மியூட் போட்டுங்க ப்ளீஸ். கொஞ்சம் மியூட் இது அடிக்காதீங்க, நான் அடிச்சுட்டேன். சண்முகம் பிரபு அவங்கள கொஞ்சம் மியூட் போட்டுருங்களேன். ஹரே கிருஷ்ணா. அதுதான் போறதுக்கு விடாதீங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபு இல்ல பிளக்கு. இப்ப வந்து என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து தேவர்களை பத்தி நம்ம படிச்சோம், இதுவரையும் பார்த்தோம். தேவர்கள்லாம் யாரு? நமக்கு இந்த பிரபஞ்சத்தை நகர்த்தி கொடுக்கக்கூடிய அதிகாரிகள் அப்படிங்கிறத நம்ம படிச்சுட்டோம். அப்படிப்பட்ட தேவர்களை நம்ம திருப்திப்படுத்துறதுக்காக யாகங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சுட்டோம். இப்போ உதாரணமா நம்ம வந்து நமக்காக அளிக்கப்பட்ட உணவு என்னன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவர்களை வழிபடுற முறையும் நிறைய இருக்கு. தேவர்களை வழிபடுறவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு பிடிச்சமான அதை செய்வாங்க. சிவனுக்கு பிடிச்சதுன்னா அது என்னவோ அதை அந்த பிரசாதத்தை செய்வாங்க. பிரம்மாவுக்கு பிடிச்சது எதுவோ அதை செய்வாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, மாமிசம் சாப்பிடக்கூடியவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, காளியை வழிபாடு பண்ணுவாங்க. அந்த காளி போன்ற அந்த தெய்வங்களுக்கு தான் வந்து என்ன செய்வாங்க, மாமிசத்தெல்லாம் வச்சு படைப்பாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, ஆடு இது முட்டை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு காளியை வழிபாடு பண்ணுவாங்க. ஆனா
சத்துவ குணம் அது வந்து என்னன்னா தமோ குணத்துல இருக்கிறவங்க தான் காளிய வழிபாடு பண்ணுவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து 3 விதமான குணங்கள்ல நம்ம இருக்கிறோம். 3 குணங்கள்ல இருக்கிறவங்கல்ல தமோ குணத்துல இருக்கிறவங்க காளிய வழிபாடு பண்றாங்க. அந்த மாதிரி ஆகாரங்களை வச்சு படைச்சு. ரஜோ குணத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, பிரம்மா சிவன் போன்ற தெய்வங்கள் எல்லாம் வழிபாடு பண்ணுவாங்க, அவங்களுக்கு வேண்டிய பிரசாதங்களை படைச்சு. ஆனா சத்துவ குணத்துல இருக்கிறவங்க யாரை வழிபடுவாங்கன்னா ஒன்லி விஷ்ணுவை தான் வழிபடுவாங்க. அதுதான் வந்து நம்ம பார்க்கணும். நம்மளுடைய குணங்களுக்கு தகுந்தமான வழிபாடை நம்ம வந்து 17ஆவது சாப்டர் 18ஆவது சாப்டர்லாம் நிறைய படிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு மக்களும் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, வழிபாடு அவங்களுக்கு செய்யறோம். இதுல முக்கியமா வந்து எல்லாருமே என்ன செய்யணும்னா 5 விதமான யஜ்ஞங்கள் வந்து கொடுத்திருக்கு. பஞ்சமகா யஜ்ஞம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பஞ்சமகா யஜ்ஞம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதுனா யாருக்கா தெரியுமா? பஞ்சமகா யஜ்ஞம்னா பஞ்சனக 5 மாதாஜி. அதுக்கு மேல தெரியல மாதாஜி. ஓகே, நானே சொல்லிடுறேன். பஞ்சமகா யஜ்ஞம்ங்கிறது நம்ம வந்து 5 விதமான கடமைகள் நமக்கு இருக்கு. அந்த எல்லாருமே செய்யணும். இந்த 5 விதமான கடைகள் யாருக்கெல்லாம் உடல் இருக்கோ அந்த உடல் பெற்ற ஆத்மாக்கள் அத்தனை பேரும் செய்ய வேண்டியது என்னன்னா பிரம்ம யஜ்ஞம். அப்படின்னா பகவான நம்ம வந்து வழிபாடு பண்றது. பகவான் தான் நம்மளை எல்லாம் படைச்சு அனுப்புனாரு, அவருக்கு நம்ம வந்து நன்றி கடன் ஆற்றணும். அதனால பிரம்ம யஜ்ஞம். அடுத்தது பூத யஜ்ஞம். பூத யஜ்ஞம்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த உயிர்வாழிகள், நம்முடைய உறவினர்களால் இருக்கலாம், அல்லது வந்து நாய் பூனையா நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய பசுவா கூட இருக்கலாம். ஏன்னா அவங்களால நாம வந்து பயனடைகிறோம். யாராலெல்லாம் பயனடைகிறோமோ அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கடமைப்பட்டவர்கள். அதுதான் 2வது பூத யஜ்ஞம். தேவ யஜ்ஞம், தேவர்களால நம்ம பயனடைகிறோம். இதோ வந்து சூரியன் வந்து ஒளி கொடுக்குது, மருணன் மழை கொடுக்குது, லட்சுமி வந்து பணத்தை கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட தேவர்களுக்கு நம்ம யஜ்ஞம் பண்றோம். அது வந்து தேவ யஜ்ஞம். பித்ரு யஜ்ஞம், நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் அவங்கெல்லாம் நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, நம்ம பிள்ளைங்கள்லாம் நல்லா வாழணும், சொத்து சேர்த்து வச்சுட்டு அவங்க வீட வாசல்லாம் கட்டி கொடுத்து நம்மளை வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி பலவிதமான இதெல்லாம் நமக்கு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு நாம என்ன திருப்பி செய்யணும், நாம அவங்களுக்கு வந்து இறந்த பிற்பாடு அவங்களுக்கு வருஷம் திதி கொடுக்குறோம், தர்ப்பணம் பண்றோம். இதெல்லாம் வந்து பித்ரு யஜ்ஞத்துல வரும். இதெல்லாம் நம்ம செய்யணும். அடுத்தது மனுஷ யஜ்ஞம். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மனுஷர், அதாவது நம்மளுடைய தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எந்த மனிதர்களா இருந்தாலுமே அந்த மனிதர்களுக்கும் நம்ம வந்து என்ன செய்யணும்னா, ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியை செய்யணும், அவங்களுக்காக நம்ம இறக்கப்படணும். இந்த மாதிரி யஜ்ஞங்கள் வந்து பஞ்சமகா யஜ்ஞங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து கண்டிப்பா நம்ம எல்லா மனிதர்களுக்கும் சாதாரணமா செய்யக்கூடிய நிலையில சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் இறைவன் யாரு, தேவர்களுக்கெல்லாம் பிரதிநிதியா இருக்கக்கூடியவர் யாரு, பகவான் கிருஷ்ணர். இப்போ வந்து சத்துவகுண உணவுங்கிறது இங்க கொடுத்திருக்கிறாங்க. என்னென்ன கொடுத்திருக்கிறாங்க, நமக்கு வந்து தானியங்கள், பழங்கள், காய்கறிகள், பால், சர்க்கரை, கோதுமை, இப்படி நமக்கு வந்து சத்துவகுண உணவா இங்க கொடுத்திருக்காங்க. அதே தவிர இது வந்து மாமிசம்ங்கிறது நம்ம மனிதர்களுக்கு நிச்சயமா கிடையாது. அது வந்து மிருகங்களுக்கான உணவு தான். அது தெரியாம வந்து நிறைய அந்த காலத்துல நான்வெஜ் சாப்பிட்டுட்டு தவறான பாதையில போறாங்க. அது ஆக்சுவலா வந்து மனிதர்கள் சொல்ல வேண்டிய உணவே அல்ல. இதெல்லாம் நம்ம மனிதர்கள் உனக்கு இயற்கையாக பூமியில் விளையிறதும் பூமியிலிருந்து வர்ற பொருளை தான் நம்ம சாப்பிடணும். அதான் சாத்வீக உணவுக்கு அர்த்தம். ஆனா நம்ம வந்து ஒரு உயிரை கொன்னு அந்த உயிரை சாப்பிடும் பொழுது அது வந்து சாத்வீக குணத்துல வருமா, தமோ குணத்துக்கு போயிடுறோம் அப்ப இல்லையா? அதுக்கான பற்களும் அதுக்கான குடலுமே நமக்கு கிடையாது. அந்த மாதிரி பற்கள் வந்து குணங்களே மாறிடும். அந்த குணங்களே மாறிடும் அப்படி சாப்பிட்டோம்னா. தமோ குணத்துக்கு போயிடுவோம். தமோ குணவாசிகள் அது வந்து நாக்கின் ருசிக்காக சாப்பிட ராட்சச குணம்னு ஒண்ணு வராங்க, அதுல போய் சேர்ந்துரும். ஆமா, அப்ப வந்து மிருகங்களை விட கீழான நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மிருகம் வழிபடும் இல்லையா, அதை கொல்லும் பொழுது அது அடுத்த பிறவி நமக்கு அந்த மிருக உடல் கிடைக்குது. அதுதான் வந்து இது புரிஞ்சுக்கணும். எல்லாருமே வந்து எதுக்காக மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றோங்கிறத கருத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க ஆக்சுவலா அதுல இருந்து விலகிடுவாங்க. அது இப்ப இதுவரையிலும் செஞ்சு சாப்பிட்டுருக்கோமே அப்படின்னா பரவாயில்ல, அது தெரியாம செஞ்ச தப்பு. ஆனா இனிமே இதை தெரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு நம்ம கைவிட்டணும். அந்த நிலைக்கு நம்ம வந்து வரணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் வந்து எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா தன்னுணர்வு அடையக்கூடிய ஒரு வழியா இதெல்லாம் அமையுது. நம்ம வந்து தன்னுணர்வுங்கிறது என்ன, நாம நம்மளுடைய சுயஸ்வரூபம் என்ன, நம்ம இங்க இருந்து எங்க போகணும், இறைவனுடைய உலகத்துக்கு போகணும். அப்ப அந்த இறைவனுக்கு நம்ம எப்படி எல்லாம் தொண்டு செய்யணும்,
அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட இந்த மனித வாழ்க்கைய உணர்றதுதான் தன்னுணர்வு. அந்த பாதைக்கு எதெல்லாம் பண்ணும், அந்த சாத்வீக உணவுகள் வந்து நமக்கு வழி கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட உணவுகள் நமக்கு கிடைக்கிறதுக்கு தேவர்கள்லாம் உதவி செய்யறாங்கன்னா நாம வந்து அதை வந்து அவங்களுக்கு அர்ப்பணிச்சுட்டு அது படைச்சிட்டு நம்ம சாப்பிடணும். இல்லைன்னா இப்ப மாதாஜி படிச்சாங்க இல்லையா, இல்லாட்டி நம்ம வந்து திருடர்கள். நாம வந்து அவங்களுக்கு படைக்காம நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம திருடர்களா ஆகிறோம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்ப இந்த நாட்டுல நம்ம வந்து நம்ம மினிஸ்டர் இருக்காங்க, நம்ம முதன் மந்திரி, பிரதம மந்திரின்னு நிறைய மந்திரி இருக்காங்க. அவங்க அதுக்கு கீழே அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. இந்த நாட்டுல வந்து நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுக்கு சட்டத்துக்கு உட்பட்டு தான் நம்ம செய்யறோம். இந்த சட்டத்தை தாண்டி நம்ம ஏதாவது செஞ்சோம்னா நம்ம வந்து என்ன செய்யறாங்க, திருடன் இல்லைன்னா ஏதாவது சொல்லி நம்மளை தண்டனைத்துக்கு கொடுக்குறாங்க இல்லையா. அந்த மாதிரி சட்டத்துக்கு உட்படாத மாதிரி தான் நாம வந்து செய்யக்கூடிய அந்த சாப்பாடை வந்து பகவானுக்கு படைக்காம நான் சாப்பிட்டோம்னா நம்ம சட்டத்துக்கு உட்படாம செய்யக்கூடிய அந்த செயல். ஏன்னா அவங்கதான் நமக்கு அதெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த நிலையை விட்டுட்டோம்னா நாம வந்து திருடர்களா ஆகுறோம். அப்ப திருடனா ஆனா என்ன ஆகும், தண்டனை தான் கிடைக்கும். அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நாம வந்து எல்லாத்தையுமே இறைவனுக்கு அர்ப்பணிச்சுட்டு நம்ம வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொரு 10 நிமிஷம் எடுக்கலாம்ல கிளாஸ்? எடுக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. மனித சமுதாய அனைத்து தேவைகளும் யாகங்கள் மூலமா ஓகே. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் இறைவன் மூலமா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எதையும் நம்மளா உற்பத்தி செய்யறோமா? இங்க பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல நாமளா உற்பத்தி செய்யறது எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து இங்க கிடைக்கிறது தான். இப்போ வந்து நம்ம கனிமங்கள் அப்படின்னு சொல்றோம். பூமிக்கு அடியில இருக்க தங்கம், வைரம் அதெல்லாம் வந்து நம்ம சுரண்டி எடுக்கிறோம். அந்த இதுதான் அதுல சொல்லப்பட்டிருக்கு. உலோகம், கந்தகம், பாதரசம், மாங்கனீஷ் அப்படின்னா அந்த நிறைய மூலக்கூறுகள்லாம் இங்க வந்து இந்த பூமியில என்ன இருக்கு, அங்க வந்து கனிமங்களா இருக்குது. அதெல்லாம் நம்ம என்ன செய்யறோம், வெட்டி எடுக்கிறோம். வெட்டி எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம் நம்மளுடைய தேவைக்கு. ஆனா ஏதாச்சும் நம்மளா வந்து புதுசா உற்பத்தி பண்றோமா அப்படின்னா நம்ம எதையுமே உற்பத்தி பண்ணல. நம்மளால எதுவும் உற்பத்தி பண்ணவும் நமக்கு அந்த திறமையும் கிடையாது. எல்லாமே அவர் கொடுத்து வச்சிருக்கிறாரு. இந்த இயற்கையில அமைஞ்சிருக்குது. அதை நாம என்ன செய்யறோம், அதை நமக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். அதுதான் இறைவன் அனைத்தையும் வழங்குவதன் இறுதி நோக்கம் என்ன, நாம வந்து இந்த இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் எல்லாரும் எங்க போகணும், கடைசியா விடுதலை அடையணும். எங்க போகணும், இறைவன்ட்ட. அதுதான் வந்து முக்கியமான விஷயமா இங்க சொல்லப்பட்டிருக்கு. புலந்திருப்திக்காக இறைவனின் முகவர்களிடமிருந்து உரிய அங்கீகாரம் இல்லாமல் பொருட்களை பெறுபவர்கள் இருப்பில் வேண்டும் சிக்கிக் கொள்கிறார்கள். சிக்கிக்கொள்ளும் திருடர்கள் அப்படின்னு நம்ம படிச்சுட்டோம். திருடர்கள் வாழ்க்கையில் ஒரு இலக்கை கொண்டிருக்கவில்லை. யஜ்ஞ நிகழ்ச்சிகளை பற்றி அறியாதவர்கள். விதிகளால் ஹரே கிருஷ்ணா. யாரோ பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமா மாதாஜி. அப்ப யூடியூப்ல கிளியரன்ஸா கேட்காது. கிளியரா இருக்காது. அவங்கள்ட்ட நானும் மியூட் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். திருப்பியும் அவங்க வந்து பண்றாங்க. அதுதான் வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஜட இயற்கை விதிகளால் தண்டிக்கப்படுகிறார்கள். வந்து நம்ம அதை மீறும் பொழுது நம்ம என்ன செய்யறோம், இயற்கையினால தண்டிக்கப்படுறோம். இயற்கையினால எப்படி தண்டிக்கப்படுறோம், தேவையற்ற வந்து என்ன பண்ணுவோம், வெள்ளம், தேவையற்ற புயல், நிலநடுக்கம் இதெல்லாம் வருது. எதனால, இயற்கை வந்து நம்மளை தண்டிக்குது. இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து இயற்கையை திருப்திப்படுத்தணும். நாம அந்த தெய்வங்களை வந்து திருப்திப்படுத்தலைன்னா நாம இந்த மாதிரி அழிவுக்கெல்லாம் நாம வந்து இந்த மாதிரி தண்டனைகளா நம்ம அனுபவிக்கிறோம். கிருஷ்ண உணவில் செய்யப்படும் சங்கீர்த்தேகம் அனைத்திலும் எளிதானது. நாம வந்து பகவானுடைய வழி அடையறதுக்கு சங்கீர்த்தேகத்தை பத்தி இதுல கொடுத்துருக்குறாங்க. 13 படிப்போமா, போதுமா, நிறுத்திக்கலாமா? இன்னொரு 5 மினிட்ஸ் இருக்கு. படிக்கலாம் மாதாஜி. அது மட்டும் இது முடிச்சிடலாம். அதே முடிச்சிடலாம். ஓகே, படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. படிங்கம்மா பிரபுஜி. படிங்க. எனக்கு இன்னும் வரல. படிங்க. சிஷ்டாஷி நக்ஷந்தோ முச்யந்தே சர்வகில்பிஷைஹ புஞ்யதே தேத்யுஹகம் பாபயே பசந்த்யாத்ம காரணாத். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லாவிதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய
சுய புலனின் சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல கிளியர் கட்டா சொல்லிட்டாங்க. எந்த சாப்பாடு நம்ம செய்யறோமோ நாம சாப்பிட போறோம். நாம சாப்பிடறதுக்கு முன்னாடி அதை பகவானுக்கு அர்ப்பணிச்சு பிரசாதமா சாப்பிடணும். அப்பதான் நம்ம என்ன செய்யறோம், பாவங்கள்ல இருந்து விடுபடுகிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நம்ம அந்த பாவங்கள் என்னென்ன பாவங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு நிலத்தை உழுவும் பொழுது பூச்சி புழு எல்லாம் அழியுது. அந்த விவசாயி கொண்டு அதை விற்கும் பொழுது அந்த விளைபொருள் போகாது. அவன் கஷ்டப்பட்டு உழைத்ததுக்கான பலனும் அவனுக்கு கிடைக்காது. அவன் மனவலி இருக்குது. அதையும் மீறி அவன் அந்த வித்துட்டு போவான், குறைச்ச விலைக்கு வித்துட்டு போவான். அந்த மொத்த வியாபாரி என்ன பண்ணுவான், நம்மளுக்கு அதை விற்பான். அதை நம்ம வாங்கிட்டு நம்ம என்ன செய்யறோம், வீட்டுல சமையலுக்கு எடுக்கிறோம். அப்ப அதுல காய்கறி ஆகட்டும், இல்ல வேற அரிசி ஆகட்டும், அதுல கூட என்ன செய்யுது, வண்டு புழு இதெல்லாம் வருது. நிறைய பார்த்திருக்கிறோம். கத்திரிக்காயில புழு இருக்கும், இதுல காலிஃபிளவர்ல புழு இருக்கும். அப்போ அதை நம்ம என்ன செய்யறோம், அதை சில நேரம் பார்த்து சுத்தப்படுத்தி செய்வோம். சில நேரம் கண்ணு தெரியாம இல்ல அவசரத்துல அதையும் சேர்த்து போட்டு நம்ம சமைச்சு சாப்பிடுறோம். அந்த மாதிரி எல்லாம் வர்றதெல்லாம் என்னது, பாவம். அந்த பாவங்கள்லாம் நம்ம அவ்வளவு பாவத்தை சாப்பிடுறோமே. அப்ப நம்ம எவ்வளவு பாவமா, இன்னும் ஏற்கனவே பாவம் மலையா இருக்கு, இன்னும் வேற பாவத்தை நம்ம சேர்த்துக்கிறோமே அப்படின்னா, அதுக்குதான் பகவானுக்கு படைச்சிட்டு சாப்பிடுவோம். அப்ப படைக்கும் பொழுது அது என்ன ஆகுதுன்னா, அதுல இருக்க பாவங்கள் எல்லாம் பகவான் என்ன செய்யறாரு, தன்னுடைய கண்களால் நோக்கும் பொழுதே அது நீக்கிடுறாரு. அதனாலதான் பிரசாதம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இத அதே இல்லாம நம்மளுடைய நாக்கு ருசிக்காக இப்ப பகவானுக்கு மாமிசத்தை படைக்க முடியாது. அப்ப மாமிசம் சாப்பிடுங்கிறவங்க எப்படி சாப்பிடுவாங்க, படைக்காம தான் சாப்பிடுவாங்க. அப்ப நம்மளுடைய நாவின் ருசிக்காக தனக்காக அந்த உணவை தயாரிச்சு சாப்பிடுறவங்க உண்மையில என்னத்தை சாப்பிடுறாங்க, பாவத்தை மட்டுமே உண்கிறார்கள் அப்படின்னு பகவான் இங்க அழகா சொல்லிட்டாரு. இப்ப பக்தி உணர்வு, கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்களை சந்தஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பகவானுடைய பக்தர்களை எப்படி சொல்லுவாங்கன்னா சந்தஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அழகா இதுல பிரம்ம சமீதையில ஒரு பாட்டு இருக்கு. பிரேமாஞ்சுனச்சுரித பக்தி விலோச்சனேன சந்தஸ் ஹிருதயேஷு விலோகயந்தி அப்படின்னு அதுல ஒரு பாடல் இருக்கு. அதுல சந்த அப்படின்னு ஒரு சந்தஸ் அப்படின்னா பகவான் மேல பக்தி கொண்டவர்கள், பகவான் மேல காதல் கொண்டவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். பகவான் மேலேயே காதல் கொள்ளணும். கோவிந்தர் கோவிந்தர்னா நமக்கு தெரியும், நம்மளோட புலன்களுக்கு இன்பம் தரக்கூடியவர் கோவிந்தர். நமக்கு முக்தி தருபவர் முகுந்தர் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிருஷ்ணன்னா வசீகரமானவர், அழகானவர் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு புரியுது. அப்படிப்பட்ட இறைவனுக்கு நாம என்ன செய்யணும், ஸ்ரவணம், கீர்த்தனம், வந்தனம், அர்ச்சனம்னு அந்த 9 விதமான பக்தி தொண்டுகளை புரிஞ்சு நாம என்ன செய்யணும், பிரசாதம் அவருக்கு நைவேத்தியம் படைச்சு அந்த பிரசாதத்தை நாம எல்லாருமே நம்ம எடுத்துக்கணும். இப்படி இந்த மாதிரி செயல்படும் பொழுது நாம கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும் அப்படின்னா தூய்மை அடையக்கூடிய அந்த நிலையில நம்ம வர்றோம். தூய்மை அடைஞ்சா மட்டும்தான் பகவானுடைய உலகத்துல நுழைய முடியும். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய காம, குரோத, லோக, மோக, மதம், ஆச்சரியங்கிற அந்த அழுக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இறைவன்கிட்ட நெருங்கவே முடியாது. ஒரு காலத்திலயும் நெருங்க முடியாது. அவர் எவ்வளவு தூய்மையா இருக்கிறாரோ அவ்வளவு தூய்மையோட நம்மளும் போனாதான் அந்த உலகத்துக்கு நம்ம போக முடியும். அதனாலதான் இவ்வளவு தூரம் நமக்கு ரிப்பீட்டடா இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுதான் இந்த பாட்டு. பிரேமாஞ்சுன சுரித பக்தி விலோச்சனேன சந்த சதைவ சுகேஷு விலோகயந்தி யம் சாம சுந்தரம் அச்சிந்திய குணஸ்வரூபம் கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. இது பிரம்ம சமீதியில வரக்கூடிய ஒரு பாடல். பரமபுருஷன் தூய பக்தர்கள் அன்பால என்ன செய்யறாங்க, தன்னுடைய கண்கள்ல பிரேமை அப்படிங்கிற அந்த மைய பூசிக்கிட்டு இருக்கிறாங்களாம். அந்த பிரேமைங்கிற அந்த கண்களை கொண்டு இறைவனை நோக்குறாங்களாம். அந்த மாதிரி யாரு நம்ம எல்லாம் வரணும்னா நம்ம இதயத்துல என்ன செய்வோம், அந்த பகவானுடைய நிலைய நம்ம உணரணும். இதயம் தூய்மை அடையணும். அந்த நிலையில இருக்கிறவங்க தான் என்ன செய்வாங்க, சந்தஸ் அப்படின்னு சொல்லப்படுது. பிரேமைங்கிற மைய அஞ்சனம் பூசிக்கிட்டவங்க அவங்க அந்த மாதிரி கோவிந்தன், அது நம்ம சொன்னதுதான். அதனால அவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா பகவானுக்கு படைக்காத எந்த ஒரு பிரசாதத்தையும் ஏத்துக்கவே மாட்டாங்க. நான் ராமானுஜருடைய கதையை பார்த்தேன், இதுலதான் பார்த்தேன், நம்ம மொபைல்ல தான் பார்த்தேன்.
அதுல பாத்தீங்கன்னா திருக்கோஷியூர் நம்பி என்ன செய்யறாரு, ஒரு நாள் அவங்க மனைவி வந்து சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிறாங்க அவங்க அம்மா வீட்டுல இருக்கும் பொழுது, இதுல எங்க துளசிய காணும், இதுல எங்க நெய் காணும் அப்படின்னு கேக்குறாரு. ஏன்னா துளசியும் நெய்யும் வந்து யாருக்கு வைப்போம், பகவானுக்கு பிரசாதம் வைக்கும் பொழுதுதான் வைப்போம். அந்த 2 ஐட்டத்தையும் அதுல காணும்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. இது பகவானுக்கு பிரசாதம் பண்ணியா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. அவங்க மனைவி ஒத்துக்கிறாங்க, பண்ணல அப்படின்னு. உடனே எழுந்து போயிடுறாரு, சாப்பாடு வேண்டான்ட்டு. அந்த அளவுக்கு பக்தர்கள் என்ன செய்வாங்கன்னா, பட்னி கிடந்தாலும் கிடப்பாங்க, பகவானுக்கு அர்ப்பணிக்காத சாப்பாடை சாப்பிடவே மாட்டாங்க. அந்த நிலைக்கு நாமெல்லாம் வரணும். ஹரே கிருஷ்ணா. இதோட நம்ம நிறுத்திக்குவோமா? நாம 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. அடுத்த கிளாஸ் எல்லாம் நீங்க என்ன செய்யணும்னா, சீக்கிரம் வரணும். எனக்கு நீங்க எல்லாம் சீக்கிரம் வந்தாதான் நான் வந்து கிளாஸை சீக்கிரமா தொடங்க முடியும். தொடங்குனாதான் வந்து சீக்கிரமும் முடிக்க முடியும் என்னால. ஓகேவா? மாதாஜி நீங்க 3:05 ஆரம்பிச்சிட்டீங்க மாதாஜி. நம்ம 5 ஆரம்பிச்சுமே பாருங்க, எவ்வளவு ஸ்லோகம் போயிருக்கு, கொஞ்சம் தான் போயிருக்கு. இல்ல நிறைய விஷயத்தை கவர் பண்ணிருக்கீங்க மாதாஜி. ஸ்லோகத்தை விடுங்க, இன்ஃபர்மேஷன் எவ்வளவு நீங்க ஷேர் அரை மணி பண்ணிருக்கீங்கன்னு நேரம் பாருங்க. நல்ல விஷயத்தெல்லாம் கவர் பண்ணிருக்கீங்க. ஸ்லோகம் விடுங்க, கவர் பண்ணதுதான் நமக்கு முக்கியம் மாதாஜி. நிறைய விஷயம் தெரிஞ்சிட்டோம். ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட வரையிலும் எனக்கு சந்தோஷம் தான். ஆனா நம்ம வந்து ரொம்ப ஸ்லோவா போயிட்டே இருக்கோமே. நம்ம எப்போ வந்து பரவாயில்ல மாதாஜி, தப்பே இல்ல. 2 வருஷமே ஆனாலும் பரவாயில்ல மாதாஜி. இது வந்து நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கிளியரா நமக்கு நிறைய வந்து இப்போ நாளைக்கு எங்கிட்ட யாராவது கேட்டா கூட நான் பதில் சொல்ற அளவுக்கு இருக்கணும். நீங்க திருப்பி இப்ப வந்து நீங்க அன்னைக்கு இந்த இது கேட்டீங்களா, இந்த கர்மா நிஷ்காம கர்மானா என்னன்னு கேட்டீங்க, மறந்து போச்சு. இப்ப திருப்பி சொல்ற போதுதான் அது என்னங்கிறது திருப்பி ஞாபகத்துக்கு வந்தது எனக்கு. அது மாதிரி மறக்காம இருக்கணும்னாக்க திருப்பி திருப்பி சொன்னாதான் மாத்தாஜி வரும். சரி, மறக்காம மாதாஜி இதுக்கு கூட குவிஸ் இருக்கா மாதாஜி? போட்டா இன்னும் ஞாபகம் இருக்கும் மாதாஜி. மாதாஜி நீங்க பேசுறதால சில கதைலாம், கிருஷ்ணனுடைய கதைலாம் வந்து இன்க்ளூட் ஆகுதா, அது திருப்பி ரிமெம்பர் ஆகுது. நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். எப்பயுமே வந்து அவருடைய கதையை கேட்க கேட்கதான் நம்மளுக்கு வந்து ஆனந்தம் இருக்குமே தவிர வேற விதத்துல ஆனந்தம் இருக்கும். அதாவது நம்ம பாடுற பாட்டு, அதாவது சங்கீதமும் கதையும் கேட்கறதால தான் நம்மளுக்கு மனசு வந்து ஈடுபடும். இல்லைன்னா வேற விதத்துல ஈடுபடாது. அதுதான் நம்ம அதனாலதான் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறது. கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே மாதாஜி, எனக்கு ஒரு டவுட் அன்னைக்கே கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க ஒரு போன வாரமோ அதுக்கு முந்தின வாரமோ பேசுற போது ஒரு விஷயத்த சொன்னீங்க. நம்ம வந்து இந்த பூமியில வந்து பிறக்கிற போது நமக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், ஆனா அந்த குழந்தைய வந்து தலையை படுற போது மறந்துடும் சொன்னீங்க. இந்த விஷயத்த எனக்கு யாரோ சொல்லிருக்காங்க, இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு எனக்கு. இப்ப நீங்க அதே சொல்றீங்க மாதாஜி. இது எதுல மாதாஜி நீங்க பாத்தீங்க இந்த விஷயத்த? இது வந்து பாகவதத்துல வரும் பிரபு, பாகவதத்துலதான் வரும் அது. ஓகே ஓகே ஓகே. லெவல் 1லயே சொல்லி கொடுத்திருக்கீங்க இல்லையா மாதாஜி நீங்க? ஆமா, லெவல் 1லயே நான் சொல்லி இந்த கர்ப்பத்துல உள்ளப்ப குழந்தை வந்து வெளியே வர வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த புழு பூச்சி எல்லாம் தின்னு முடியாத டைம்ல வந்து அது ஏன்டா மறுபடியும் என்ன இப்படி ஜென்மம் எடுக்க வச்சீங்கன்னு வேண்டிட்டு அப்புறம் அது வெளியே வந்த அடுத்த செகண்டே வந்துட்டு அந்த ஞாபகம் எல்லாம் அதுக்கு போயிடும். மறுபடியும் இந்த உலகத்துல வாழ்ந்து அந்த மாதிரி சொன்னீங்க மாதாஜி. இதெல்லாம் இப்படி நாங்க உங்க கூடயே பயணிக்கிறதுனாலதான் ஞாபகம் வருது மாதாஜி, இல்லைன்னா மறந்துருவோம். ஓகே ஓகே, அதனால ஒண்ணும் இல்ல, நம்ம பயணிக்கலாம். நம்ம வந்து ஆனாலும் நீங்க எல்லாம் என்ன செய்யணும்னா டயத்துக்கு வந்து ஜாயின் பண்ணுங்க. அது ஒண்ணுதான் அவங்கள்ட்ட நான் ரிக்வெஸ்ட் பண்றேன். கொஞ்சம் லேட்டா கூட வராதீங்க. ஏன்னா நீங்க வரலையேங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். இல்ல மாதாஜி. மாதாஜி நான்லாம் வரலன்னா எனக்கு வைஃபை ப்ராப்ளம் இருந்தா மட்டும்தான் மாதாஜி வரமாட்டேன். இல்லன்னா நான் முன்னாடியே பார்க்காம இருந்தாலும் வர முடியாது. மெசேஜ் குரூப்ல போடுற மெசேஜ நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். குரூப்ல மெசேஜ் போட்டா கிளாஸ் இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த டயத்துல கரெக்டா ஜாயின் பண்ணிடுங்க. அது ஒண்ணுதான். எப்ப மாதாஜி? வெள்ளிக்கிழமையா மாதாஜி இல்ல நாளைக்கு இருக்குங்களா? வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமை இதே டயத்துல வச்சுக்குமா? 5 மணிக்கு வச்சுக்குமா? ஓகே ஓகே மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. இதே டைம் அவைலபிள்னா வச்சுக்கலாம் மாதாஜி. இந்த டைம் ஓகே தானா? அந்த நல்ல சௌரியம் மாதாஜி. அது இது வந்து மாதாஜி நம்ம இந்த டைம் வச்சா கொஞ்சம் கிளாஸ் ஒரு அரை மணி நேரம் அதிகமா கூட எடுக்கலாம் மாதாஜி. அது இன்னும் 6 மணி ஆகும்போது வேற வேலைகள் ஸ்டார்ட் ஆயிடும். பூஜை பண்ணணும், அது இதுன்னு ஸ்டார்ட் ஆயிடும் மாதாஜி. 6 மணி ஆகும்போது நீங்க சொல்லி கொடுத்தாலும் அது எங்களோட மைண்ட்ல எனக்கு நிக்காது. ஐயோ அங்க அதுக்கப்புறமா திருப்பி 7